हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासुदेव गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे। PPTs பார்க்கலாம் இப்ப நம்ம. ஆல்ரெடி நீங்க நிறைய வாட்டி உபதேசாமிர்தம் வந்து கண்டிப்பா படிச்சிருப்பீங்க பிபிடில. இன்னைக்கு பார்க்கலாம் நம்ம. ரூப கோஸ்வாமி, அதாவது முக்கியத்துவம், அதாவது ஸ்ரீல சைத்தன்ய மகாபிரபுனுடைய அவரை வந்து பின்பற்றுபவர்களுடைய முக்கியத்துவத்தை பற்றி முதல்ல இன்ட்ரடக்ஷன்ல வருது. அடுத்து பிரபுபாதர், பிரபுபாதர் பர்பஸ் மாதாஜி ஹெட்போன் போட்டுக்கோங்க மாதாஜி. ஹெட்போன் உள்ளேனால எங்களுக்கு கேக்குது. இப்ப கேக்குதுங்களா? கேக்குது. சோ பிரபுபாதருடைய நோக்கம் மற்றும் அவர் இந்த உபதேசாமிர்தத்தை அவர் நமக்கு வழங்குவதற்கான அதாவது காரணம் என்ன அப்படிங்கறது, இன்டென்ஷன் என்ன அப்படிங்கறத வந்து பத்தி சொல்லக்கூடியது இன்ட்ரடக்ஷன்ல. உபதேசாமிர்தம் ஒரு சாராம்சத்தை பற்றி இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குரூப் ஆக்டிவிட்டி, ஸோ பிபிடி வந்தாதான் நமக்கு குரூப் ஆக்டிவிட்டியே இருக்கும் இல்லையா? ஸோ இல்லைன்னா நமக்கு குரூப் ஆக்டிவிட்டி மிஸ் பண்றோம் நம்ம. ஸோ அட்வான்ஸ்மெண்ட் இன் கிருஷ்ண கான்சியஸ் டிபெண்ட்ஸ் ஆன் த ஆட்டிடியூட் ஆஃப் த ஃபாலோவர் இல்லையா? அதாவது கிருஷ்ண உணர்வுல வந்து நாம முன்னேற்றம் அடையணும்னா அது ஒருவருடைய, அதாவது அவருடைய சுபாவம் நடத்தையின் மீதுதான் இருக்கிறது. அதை பின்பற்றுகிறார் இல்லையா? அந்த கிருஷ்ண உணர்வை பின்பற்றுபவருடைய சுபாவம் எப்படிப்பட்டது அல்லது நடத்தை எவ்வாறு என்பதை பொறுத்துதான் அவர்கள் வந்து அந்த கிருஷ்ண உணர்வுல வந்து முன்னேற்றம் அடைய முடியும். ஓகே, அடுத்து NOI ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட் 6 விதமான உந்துதல்கள் இல்லையா? அதை யார் ஒருத்தர் கட்டுப்படுத்த முடிகின்றதோ அவரை வந்து இந்த உலகத்துல யாரை வேண்டும் என்றாலும் சிஷ்யராக்கக்கூடிய தகுதி உண்டு. அவருக்கு யாரை வேணாலும் சிஷ்யராக ஏற்றுக்கொள்வதற்கு அவருக்கு தகுதி உண்டு. ஆனா சிஷ்யராகிறதுக்கு சிஷ்யருக்கு இருக்கக்கூடிய குவாலிபிகேஷன் ஃபர்ஸ்ட் சமர்ப்பணம் இருக்கணும் இல்லையா? குருவின் இடத்துல சமர்ப்பணம் இருக்கணும். கன்க்ளூஷன், அதாவது இந்த உந்துதல்கள், அதாவது வாச்சோ வேகம், மனசா குரோதா வேகம், ஜிவா வேகம், உதரா பிரஸ்த வேகம் இல்லையா? அதாவது நம்ம வந்து மனசை அடக்கணும், அதாவது வார்த்தைகளை அடக்கணும், மனசை அடக்கணும் இல்லையா? வாச்சோ வேகம், மனசா கோபத்தை அடக்க வேண்டும் இல்லையா? உதரா பிரஸ்த வேகம், அடுத்து வயிறு இல்லையா? வயிற்றுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவையும் வந்து நாம மிதமாக எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்து வந்து நம்ம டங்கு இல்லையா? அதாவது எதை வேண்டாலும் நம்ம பேசிடுறோம் இல்லையா? சாப்பிட்றதும் அதே மாதிரிதான், சாப்பிட்றதும் வயிறும் வந்து கனெக்டட். அதுக்கு அடுத்து பிறப்பு உறுப்புகள். இப்படி இந்த ஆறையுமே இந்த ஆறுத்தினுடைய உந்துதல்களை யார் ஒருத்தர் வந்து கட்டுப்படுத்த முயல்கின்றார்களோ அவர்களே வந்து குருவாவதற்கான தகுதி உண்டு. ஸோ பிரேக் டவுன் டிஸ்கஷன், ஏதாவது டிஸ்கஷன் கூட இருக்கு. இன்அப்ரோப்ரியேட் மீன்ஸ் ஆஃப் சென்ஸ் கண்ட்ரோல், அதாவது நம்ம அப்ராப்ரியேட்னா எக்ஸாக்டா அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? சென்ஸ், அதாவது புலன்களை கட்டுப்படுத்துவதற்காக, அதாவது நம்ம இன்அப்ரோப்ரியேட் சரியற்ற நிலைகளை பற்றி நாம படிக்க போறோம். அடுத்து அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு இது சென்ஸ் கண்ட்ரோல் த்ரூ கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அதாவது கிருஷ்ண உணர்வுல நம்முடைய புலன்களை எவ்வாறு கட்டுப்படுத்துவது. அடுத்து வந்து இன்அப்ரோப்ரியேட் மீன்ஸ்னா இப்போ வந்து புலன்களை நம்ம கட்டுப்படுத்தணும், ஆனா அதை வந்து நம்ம கிருஷ்ண உணர்வு இல்லாம நாம இந்த சொந்தமா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் தியானத்திலேயோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளால வந்து பக்குவம் வந்து
அதாவது ஒரு போல அமையறதும் கிடையாது, திறமாக்கி கொள்ளவும் முடியாது. ஒருவருக்கு பக்குவம் எவ்வாறு வரும், எப்பொழுது வரும் அப்படிலாம் நம்மளால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. இதெல்லாம் இந்த இந்த இதை பத்தி எல்லாம் நம்ம வந்து குரூப் ஆக்டிவிட்டி பத்தி பேசுறோம். ஸ்லோகா மெமரைசேஷன், அதாவது நீங்க ஸ்லோகங்கள் வந்து மெமரைசேஷன் பண்றது. ஸோ இப்போ நம்ம ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே இல்லையா, அதுலயே வந்து வந்துருது. Srila Rupa Goswami Prabhupada who has established within this material world the mission to fulfill the desire of Chaitanya. ஸோ நாம எல்லாருமே ரூப அணுகாக்கள், நம்ம இஸ்கான் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே ரூப அணுகாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ஸ்ரீல ரூப பிரபுபாதரை தான் நம்ம சம்பிரதாயம் வந்து ஃபாலோ பண்றது. அவர் என்ன செய்தார், அதாவது சைத்தன்ய மகாபிரபுவுடைய இயக்கம் அதை வந்து முழுமைப்படுத்தணும். அவருடைய அந்த இயக்கத்தினுடைய கொள்கை என்ன இல்லையா, சங்கீர்த்தன இயக்கம். சோ அதை வந்து நிறைவேற்றணுன்றதுக்காக வந்து ரூப கோஸ்வாமி அவர்கள் வந்து இந்த இத வந்து இயக்கத்தை வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸ்வயம் ரூபா கதா மையம் ததாஸ்வா பதாண்டிகம். ஸ்வயம் ரூபா இல்லையா, அவர் ஒருத்தரால மட்டும்தான் நமக்கு நிழல் கொடுக்க முடியும். அதனால வந்து அவரிடத்திலும் நம்முடைய பிரார்த்தனைகள் வைக்கணும். இந்த ஷட் கோஸ்வாமிகள்ல அவரும் ஒருத்தர் இல்லையா, ரூப கோஸ்வாமி, சனாதன் கோஸ்வாமி, அடுத்து வந்து ஜீவ கோஸ்வாமி, ரகுநாத தாஸ் கோஸ்வாமி, அடுத்து வந்து கோபால பட்ட கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி. சோ இந்த 6 கோஸ்வாமிகள் வந்து இருக்காங்க. வந்தே அந்நிய ரசகேல வார்த்த காலேன லுப்தாக நிஜ சக்திம் யுக்தஹௌ சர்வ சைச்சாரிய ரூபே வேதனோத். இது மத்திய லீல வருதான், அங்கேயே போய் படிச்சுக்கலாம். இதுல இந்த டாட் வர்றது வந்து கஷ்டம். ஒரு நிமிஷம், மத்திய லீலையில போயிட்டு சரிதாமிர்த மத்திய லீலை 19.1. விருந்தாவணியம் ரச கேலி வார்த்தாம் காலேன லுப்தம் நிஜசக்திம் யுக்தாக சாஞ்சாரிய ரூபே வியதனோத் புனஹஷ பிரபுர் விதௌ பிராக் இவலோக சிருஷ்டிம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது விருந்தாவனத்துக்கு சம்பந்தப்பட்ட ரசகேலி வார்த்தாம், அதாவது ரசகேலி வார்த்தம், அதாவது நம்ம ரசா அப்படின்னாலே அதாவது லீலைகளை பற்றி சொல்வது இல்லையா. சோ ரசகேலி வார்த்தம், கேலி வார்த்தம் அப்படின்னா கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றி பேசுறது. காலேன அதாவது இன் கோர்ஸ் ஆஃப் டைம், காலத்தினால், லுப்தம் அதாவது மறைந்து, நிஜ சக்தி இஸ் பர்சனல் பொட்டன்சி அதாவது அவருடைய உண்மையான ஆற்றல், யுக்த பீயிங் ஈகர் சாஞ்சாரியா இன்ஃபியூசிங் டு ரூப கோஸ்வாமி பயத்நாத் மேனிஃபெஸ்டட் புனக அகெயின். சோ அதாவது மீண்டும் வந்து புதுப்பிக்கப்பட்டது போல தோன்றுகின்றது. அதாவது சைத்தன்ய மகாபிரபு அவருடைய குறிக்கோள் இந்த பிரபஞ்சத்துல கலியுகத்துல வந்து நாம் எல்லாருமே 4 அதாவது எத்தனை விதமான குறைபாடுகள் கொண்டவர், மந்த சுமந்த இல்லையா. சோ அதாவது நமக்கு அல்பாயுஷு இந்த மாதிரியான குறைகளோடு இருக்கக்கூடியவர்கள் நாம இல்லையா. சோ அதற்கு நமக்கு நிவாரணம் எவ்வாறு வழங்கப்பட்டிருக்கு, பக்தி யோகத்தை நாம பயிற்சி பண்ணணும், சங்கீர்த்தனத்தை நாம செயல்படுத்தணும். அது ஆனா காலப்போக்கில் எப்பவுமே கொஞ்ச நாள் மறைந்துடும். இப்ப நாம எல்லாருமே பகவத்கீதை எப்ப படிக்க ஆரம்பிச்சோம், நமக்கு எல்லாருக்குமே உயிருக்கு இனிமே அதாவது எப்போ எந்த சுச்சுவேஷனும் நமக்கு உயிர் போகும்னு 100% தெரியாது. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டது இல்லையா. கரோனாவலால நம்ம எல்லாருமே பகவத்கீதையை எந்த கிளாஸ் வந்ததுன்றதை தேடி அலைஞ்சு நாம் அந்த கிளாஸ் எல்லாம் வந்து பிடிச்சோம் இல்லையா. அது போல சில காலகட்டங்கள்ல வந்து முதல்ல அதாவது ஒரு ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வர்றாங்கன்னாக்கா, நம்ம இயக்கத்தை வந்து பரப்புறாங்கன்னா அது ஒரு காலகட்டம் வரைக்கும் ரொம்ப ஹை பிச்சில் இருக்கும். அதன் பிறகு அது போக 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 அது மறையறதுக்கு கூட ஆரம்பிக்கும். ஏன்னா அது அப்படியே ஃபாலோ பண்றவங்க வந்து இல்லாத காலகட்டங்கள் ஏற்படும் பொழுது மீண்டும் வந்து புதுப்பிக்கிறதுக்காக அதே மாதிரி ஒரு சூழல் வந்து ஏற்படுத்தப்பட்டு மீண்டும் வந்து வந்துட்டே இருக்கு. இது வந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடிய விஷயம்தான் இது. சோ கிருஷ்ணர் இருந்தார், அவருடைய லீலைகளை எல்லாம் நேரடியாக கவனித்த
அதாவது கோபியர்கள் இருந்தார்கள், பிருந்தாவனவாசிகள் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் அது காலப்போக்குல கதைகளாகத்தான் நாம படிக்க ஆரம்பிச்சோம் இல்லையா? சோ அப்படி கதைகளாக படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் இந்த கலியுக கோல்டன் ஏஜ் ஆஃப் கலியில அவரும் அவதரித்தார், சங்கீர்த்தன யக்ஞத்தையும் எடுத்துட்டு வந்தார். ஆனா அவருடைய காலத்திற்கு பிறகு அப்படியே எடுத்துட்டு போகிறதுக்காக ஷட்கோஸ்வாமிகளுக்கும் அது வந்து எடுத்துரைக்கப்பட்டது இல்லையா? அது அப்படியே வந்து வழி வழியா எடுத்துட்டு போறது. ஒரு சூழல் வரும்பொழுது மறுபடியும் அது மறைய ஆரம்பிக்கும். இப்படியே இந்த இப்ப 32 ஆச்சாரியர்கள் எடுத்துட்டே வந்தாக்கா நமக்கு ரீசெண்டா நம்ம பிரபுபாதர் தான் அது மீண்டும் வந்து ஸ்தாபித்து விட்டு சென்றிருக்கிறார். சோ இந்த இயக்கம் எவ்வளவு நாள் ஆக்டிவா போயிட்டே இருக்கோ அது வரைக்குமே இந்த இயக்கத்துல இருக்கிறவங்க, இயக்கத்துக்கு வந்து சேர்றவங்க எல்லாமே இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. நாம கூட இஸ்கான்ல ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி இதை பத்தி எல்லாம் நமக்கு 100% தெரியாது. கண்ணனுடைய லீலைகளை கேட்டிருப்போம், படிச்சிருப்போம், அவ்வளவுதானே தெரியுமே. அதனுடைய மகத்துவம் இவ்வளவு இருக்கு, நாம் இப்படிதான் நம்ம வந்து பக்தி கொள்ளணும், நம்ம பக்தி கொள்ளக்கூடிய முறையே வந்து அது கரெக்டா அப்படிங்கறதெல்லாம் எவாலுவேஷன் நமக்கு இல்லாம போயிடுச்சு இல்லையா? சோ நேற்றைக்கு கூட என்னுடைய ஒன் ஆஃப் த உறவினர் எல்லார்கிட்டயுமே இப்ப நான் வந்து டொனேஷன் கேட்டுன்னு இருக்கேன். சோ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட கேட்டாச்சு நான் டொனேஷன்ஸ். சோ என்ன நம்மளால முடிஞ்ச சேவை கண்டிப்பா செய்யணும் பகவானுக்கு இல்லையா? சோ அதாவது அவங்க எலிஜிபிள் இல்லையா, நமக்கு அவங்க வந்து பிடிக்குமா பிடிக்காதா அப்படி எல்லாம் வந்து தூரமா ஒதுக்கி விடணும். என்னுடைய சிஸ்டர் கூட என்கிட்ட பேச மாட்டாங்க, ஆனா அவங்களுக்கு கூட நேத்து வந்து பேச வேண்டியதாச்சு. அப்படி நம்ம வந்து இது கடவுளுடைய செயல் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு இதுவா நம்ம எடுத்துக்கும் பொழுது, சோ இப்படி நம்ம இத மீண்டும் மீண்டும் வந்து நாம கேட்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம பெறணும். ஒரு காலகட்டங்கள் வரும்போது இது மறைவது போல தோன்றிவிடும். ஆனால் புதுப்பிக்கிறதுக்காக பகவான் யாரையாவது ஒருத்தர் வந்து கண்டிப்பா அனுப்பி வைப்பார் இல்லையா? சோ தட் நாம எல்லாருமே இந்த இடத்துல அதாவது நித்திய பத்தர்களாக இருக்கக்கூடிய நம்ம வந்து ஞானத்தை அடைந்து நாம வந்து அந்த தலத்திற்கு செல்ல வேண்டும். சோ பகவானும் காத்துட்டு இருக்கார். பிஃபோர் த கிரியேஷன் ஆஃப் திஸ் காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன், அதாவது இந்த மகத்துவத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி the Lord enlightened the heart of Lord Brahma with the details of creation and manifested the Vedic knowledge இல்லையா? அவரோட ஹிருதயத்துல அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஜென்மாதஷ்யயதோ அன்வயாத் இதரஸ்த சாத்தேஷ்வ அபிக்னாஸ்வராத் தேனே ஜென்ம ஹிருதய ஆதி கவையே இல்லையா? சோ அதாவது யாருடைய ஹிருதயத்துல? பிரம்மா இல்லையா? பிரம்மரோட ஹிருதயத்துல வந்து எடுத்துரைத்தார். சோ அவருடைய ஹிருதயத்துல எப்படி வந்தாருன்றதையும் நம்ம செகண்ட் கேண்டோல படிச்சிருக்கோம் இல்லையா? பாகவதத்துல அவருடைய அதாவது ரத்தன சிம்மாசனத்தின் மீது உட்கார்ந்து கொண்டு அவருடைய ஹிருதயத்திலேயே அவருக்கு எல்லா வேத ஞானத்தையுமே படைக்கக்கூடிய அந்த ரகசியத்தை எல்லாமே எடுத்துரைத்தார். இந்த சேம் எக்ஸாக்ட்லி வே the Lord being anxious to revive the Vrindavana pastimes of Lord Krishna impregnated the heart of Rup Goswami with a spiritual potency. இதே மாதிரி வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் யாருடைய ஹிருதயத்துல வந்து இதை வந்து ராமகேலியில வந்து எடுத்துரைக்கிறார் இல்லையா? ராமகேலி தானே? ஸோ ராமகேலிக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமி எங்க வந்தாரு? அவர் வந்து பிரயாக் இல்லையா? 2 பேரும் கரெக்டா நீங்க தான் படிச்சிருந்தீங்க தான் எனக்கு ஜஸ்டிஃபை பண்ணணும். ஓகே, பை திஸ் பொட்டன்சி ஸ்ரீல ரூப கோஸ்வாமி could revive the activities of Krishna. இதனால வந்து அவருடைய குரு சொன்னதை வந்து அவரால உணர முடிந்து, சோ கிருஷ்ணருடைய லீலைகளை எல்லாம் அவரால வந்து தத்ரூபமா அவரால புரிஞ்சிக்க முடிஞ்சது. So and then activities almost lost to memory. In this way, he spread Krishna consciousness throughout the world. இல்லையா? ஸ்ரீல ரூப கோஸ்வாமி could revive the activities of Krishna. அதாவது எல்லாவற்றையுமே மறந்துவிட நிலையில இருக்கக்கூடிய, நம் மனசுல என்ன இருக்கோ எல்லாத்தையுமே மறந்து விடக்கூடிய நிலையில வந்து இருக்கார். அப்படின்னா எல்லாவற்றையுமே மீண்டும் அவரால வந்து அதை ரிவைவ் மீன்ஸ் ரீகலெக்ட் பண்ணி நம்ம வந்து எடுத்துட்டு வர்றது. ஓகே, சோ அவர் குரு என்ன சொன்னாரோ அவரோட ஹிருதயத்தை அதையே பதிய வச்சு அப்படியே வந்து அவரால வந்து கொடுக்க முடிஞ்சது. அத பத்தி நம்ம இங்க வந்து படிக்கிறோம். சிக்னிபிகன்ஸ். சோ இப்ப ரூப கோஸ்வாமியுடைய முக்கியத்துவம் வந்து இந்த இடத்துல தெரியுது. அப்படின்னா he followed his குரு இல்லையா? விவசாயாத்மிக புத்தி ஏகேக குரு நந்தனா. அதாவது நம்ம குருவிடம்ல வந்து அவருக்கு அடக்கத்தோட வந்து கேள்விகள் கேட்டு அவருக்கு திருத்தொண்டு புரியாது. குருவுக்கு திருத்தொண்டு புரியறது எப்படி பண்ண முடியும் நம்ம? அதாவது வாப்பு அண்ட் வாணி இல்லையா? உயிரோட இருந்தா அவருக்கு நம்ம வாப்பு சேவை செய்ய போறோம், அதுக்கும் நமக்கு எல்லாருக்கும் பிராப்தம் கிடைச்சா. இல்லைன்னா வாணி சேவை, அததான் நம்ம வந்து அவர் என்ன நமக்கு எடுத்துரைத்தாரோ அதை அடுத்தவங்களுக்கும் நாம எடுத்துரைக்கணும்.
அந்த அந்த செயல் யார் செய்தது? சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னாரோ அதை வந்து ரூப கோஸ்வாமி அவர்கள் வந்து எடுத்துரைத்தார். அதுதான் அவருடைய முக்கியத்துவம். இதுவும் வந்து அதே சாப்டர்ல 117. ஸ்ரீ ரூப ஹிருதய பிரபு சக்தி சஞ்சாரிலா சர்வ தத்துவ நிபூரன் நிருபானே அப்ரவீன காரிலா. அதாவது by entering the heart of ரூப கோஸ்வாமி, அதாவது ரூப கோஸ்வாமியுடைய ஹிருதயத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு, அதாவது அவருடைய வார்த்தைகள் வந்து உள்ள நுழையிறது. டு ascertain properly the conclusion of all the truth, அதாவது உண்மையை உள்ளதை உள்ளவாடி உணர்வதற்கான அந்த அந்த இது நமக்கு கூட வந்து ஒரு டாபிக்க பத்தி படிக்கிறோம்னா அதை பத்தி நமக்கு நம்ம எவ்வளவு இன்டெலிஜென்டா இருக்குமோ அதுக்கேத்த மாதிரி அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து பிரயத்தனம் பண்ணுவோம் இல்லையா? ஆனா அதுவே நமக்கு ஒரு குரு இருந்து இது இப்படித்தான் அப்படின்னு வந்து நமக்கு எடுத்துரைத்தால் நாம் என்ன பண்ணுவோம்? அதை நாம அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வளர்த்திருப்போம். அது நம்ம குருவிடத்தில் நாம செய்திருக்கக்கூடிய சமர்ப்பணம். சோ அவ்வாறே இவரும் வந்து, அதாவது சைத்தன்ய மகாபிரபு எடுத்துரைத்ததை வந்து உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவத்தை வந்து பெற்றிருந்தார். யாரு? ரூப கோஸ்வாமி. He made him an experienced devotee. அவரையும் அதை அனுபவபூர்ணமாக உணர்வதற்கான மார்க்கத்தை கொடுத்தார். கரெக்ட்லி அக்ரீட் வித் த verdicts ஆஃப் த டிசிப்ளிக் சக்சஷன். அதாவது மேலும் அதுல வந்து ஒரு குருன்ற ஸ்தானம் என்பது மிக உயர்வான ஸ்தானம். the qualities of குரு ஆர் ஹையர். எப்படி வாச்சோ வேகம் இருந்ததோ அந்த மாதிரி அதை அப்படியே வந்து verdicts ஆஃப் டிசிப்ளிக் சக்சஷன், முந்தைய ஆச்சாரியார்கள் எல்லாம் சொன்னது போல அதுவும் இருக்கணும். Thus, Srila Rupa Goswami was personally empowered by Chaitanya Mahaprabhu. அப்படின்னா அவரை வந்து ஒரு ஆத்தன்டிக், இப்ப நம்ம எப்படி எம்பவர்ட் ஆச்சாரியான்னு நம்ம ஸ்ரீல பிரபுபாதரை சொல்றோமோ அது மாதிரி. ஏன்னா அவராலதான் அந்த இயக்கம் என்பது பெரிய அளவுல வந்து வெற்றி பெற்றது இல்லையா? சோ உண்மையை வந்து எடுத்துரைக்கக்கூடிய சக்தி அதாவது ரொம்ப இருக்கணும். அந்த சக்தியை வந்து நம்ம வச்சுட்டு அதை வந்து ஸ்ட்ராங்கா நம்ம அடுத்தவங்களுக்கும் வந்து எடுத்துரைக்கக்கூடியது வந்து நாம ரியலைஸ் ஆனாதான் சொல்ல முடியும். எது வரைக்கும் நாம் அதை வந்து உணரவில்லையோ அது வரைக்கும் நம்மளால உண்மையான ஒரு விதத்துல வந்து எடுத்துரைக்க கண்டிப்பாக முடியாது. அதுதான் அந்த வேலையை வந்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமியர்கள் செய்தார். அது அவருடைய முக்கியத்துவமாக கருதப்படுகின்றது. மேலும் 121 மத்திய லீலையில அதுலயே எதற்கு அவர் வந்து ஒரு எம்பவர்ட் ஆச்சு. இப்ப எப்படி நம்ம ஸ்ரீல பிரபுபாதா இஸ் எம்பவர்ட் ஆச்சாரியான்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஏன்னா அவரால் அந்த ஸ்ட்ராங்கா வந்து இந்த பிரபஞ்சம், அதாவது விபிஸ்க்கு எல்லாமே அவரால் வந்து எடுத்துரைக்க முடிஞ்சது இல்லையா? அவங்களே வந்து மாற்றத்திற்கு வந்தார்கள். அப்படின்னா குருவனுடைய ஸ்தானம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவங்களுடைய கம்யூனிகேஷன், ரியலைசேஷன் இதெல்லாம் வந்து பூர்ணத்தை பெற்றிருந்தால் ஒழிய அந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு வந்து எடுத்துரைக்க முடியாது. பிரிய ஸ்வரூபே தைத்யே ஸ்வரூபே பிரேம ஸ்வரூபே சஹஜாபிரூபே நிஜான ரூபே பிரபுர் ஏக ரூபே ததா நிரூபே ஸ்வா விலாச ரூபே. ரூப கோஸ்வாமி அவர்கள் whose dear friend was ஸ்வரூப தாமோதர் தாஸ். இந்த ஸ்வரூப தாமோதர் தாஸ் யாருன்னா சைத்தன்ய மகாபிரபுடைய டிசைபிள். அவர் எக்ஸாக்டா வந்து சிமிலரா யாரு, அதாவது சைத்தன்ய மகாபிரபு வர was very very dear to Lord. யாரு? ஸ்வரூப தாமோதர் தாஸ். being the embodiment of ஸ்ரீ சைத்தன்ய மகாபுருஷ் எக்கஸ்டிக் லவ். அதாவது அவர் வந்து ஒருத்தருடைய பாவத்தோட இருக்காங்க இன்னொருத்தர் அப்படிங்கிறது வந்து அவங்கள மாதிரியே இருக்காங்க. ஆனா அவங்க இந்த மாதிரி வேறுபட்டிருக்காங்க. அவங்களுடைய சில குணம் இவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, எம்பாடிமெண்ட். அதாவது நம்மள மாதிரி, அதாவது இதே ஒரு அதாவது சைத்தன்ய மகாபிரபு எப்படி கோல்டன் கலர்ல இருந்தார் இல்லையா, அதே மாதிரி சிமிலரா அவரும் வந்து பாக்குறதுக்கு ஒரு பிரதர் அந்த மாதிரி ஒரு இதுலதான் இருந்தாரு. சோ அதனால இன் எம்பாடிமெண்ட் ஆஃப் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எக்கஸ்டிக் லவ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரவச நிலையில இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் குவாலிட்டிஸ்ல இல்ல மத்தது பாக்குறதுக்கு அதே மாதிரி ஒரு கோல்டன் கிளர், அதே மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸ். இப்ப நம்ம ஒருத்தர் கிட்ட பிசிக்கலி பார்த்தாலும் சடனா பார்த்தா, இப்ப நம்ம கூட யாராவது ஒருத்தரை பார்த்தா நம்மள மாதிரி யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு யாராவது சொல்லுவாங்க, உங்களை போலே ஒருத்தரை நான் பார்த்திருக்கேன்பான்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம கிட்ட போய் பார்க்கும்போது அவங்களுக்கு நமக்கு டிஃபரன்ஸ் நிறைய இருக்கும்.
ஆனா சடனா பார்க்கும்பொழுது நம்ம அவங்கள மாதிரி இருக்கிறோம்னு கூட ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து ரூபம், எம்பாடிமெண்ட் அப்படின்னா சிமிலரா இருக்கக்கூடிய தன்மை. ஆனா அவர் வந்து எந்த விதத்துல அதை வந்து வெளிப்படுத்த முடிஞ்சதுன்னா அந்த பிரேமையினுடைய விதத்துல வந்து இல்லையா? அதாவது எக்கஸ்டிக் லவ், பரவச நிலையில பாவ பக்தி இல்லையா? அடுத்து ரூபா கோஸ்வாமி வாஸ் நேச்சுரலி பியூட்டிஃபுல். ரூபா கோஸ்வாமி அவர்களும் வந்து இயற்கையிலே ரொம்ப அழகா இருந்தார். வாஸ் வெரி கேர்ஃபுல். He very carefully followed the principle of initiated by the Lord, and he was a competent person to explain properly. ஏன்னா இவங்க எல்லாரும் ஸ்காலர்ஸ் இல்லையா? ரூப கோஸ்வாமியும் சரி, சனாதன கோஸ்வாமியும் சரி, அவங்க எல்லாம் ஹைலி ஸ்காலர்ட் பர்சன்ஸ் ஆக்சுவலி. அதாவது சமஸ்கிருதம், பாரிஷ் அதாவது அவங்க வந்து முஸ்லீம் உடைய டைனாஸ்டில தான் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? பாரசி மொழி எல்லாம் கூட அவங்க வந்து கத்துட்டு இருந்தாங்க, புலமை பெற்றிருந்தார்கள். ஸ்காலர்லி பீப்புளா இருந்தாங்க அவங்க. அதனால ஸ்காலர்லியா இருக்கும்போது அவங்களால சுலபமா வந்து அவங்களுடைய நாலேஜும் பாத்தீங்கன்னாக்கா வெரி ஹை லெவல்ல. காம்பிட்டன்ட்னாக்கா நம்ம வந்து ஒரு குவாலிஃபைடா இருக்கக்கூடிய தன்மை. இஸ் வெரி காம்பிட்டன்ட் அப்படின்னா அவன்கிட்ட ஸ்டஃப் இருக்கு, அவன் நாலேஜபிளா இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? காம்பிட்டன்ட், அந்த வேலை செய்யறதுக்கு அவனுக்கு தகுதி உண்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? காம்பிட்டன்ட் மீன்ஸ் யூ ஷுட் ஹாவ் த இன்டர்னல் கண்டென்ட் இருக்கணும் அவனுக்கு. எதுவுமே இல்லாத இன்டெலிஜென்ஸ் இல்லாம இருந்தா மிக மிக இஸ் இன்காம்பிட்டன்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. Sri Chaitanya Mahaprabhu expanded his mercy to Srila Rupa Goswami just so he could render service by writing transcendental literatures. So அவர் எல்லாமே வந்து எழுத ஆரம்பிச்சார் இல்லையா? சோ ஏன்னா they are very scholarly persons அப்படிங்கிறதுனால. இன் கௌர கோடேஷ தீபிகா அப்படின்றது வந்து ஒரு புக்கு. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இஸ் டிஸ்கிரைப் டு பி த கோபே நேம்டு ஸ்ரீ ரூப மஞ்சரி. அதாவது இந்த கௌர கோடதேச தீபிகா அப்படிங்கிற ஒரு புக்ல வந்து ரூபா கோஸ்வாமிக்கு அவர் எந்த இது மஞ்சரினா ரூப மஞ்சரி. பக்தி ரசாமிரத சிந்து இஸ் த மோஸ்ட் செலிப்ரேட்டட் புக் பை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி. அது அவர் தான் எழுதினார் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் ஸ்லைடு. So meaning of ரூபா அனுகா. ஓகே, ரூபா அப்படின்னா ஸ்ரீல ரூப கோஸ்வாமியை குறிக்கின்றது. அனுகா மீன்ஸ் ஃபாலோ பண்றது. சோ ரூபானுகா மீன்ஸ் ஃபாலோவர் ஆஃப் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி. நம்ம எல்லாருமே ரூப அனுகாஸ் தான். அனுகா என்றால் பீயிங், அதாவது ஃபாலோயிங், அது அப்படி பின்பற்றுதல். அனுகா என்றால் கோயிங், following the footsteps of Srila Rupa Goswami. So as Rupa Goswami is following the predecessor, அவர் யாரை ஃபாலோ பண்றார்? சைத்தன்ய மகாபிரபு. So we have to follow our predecessor, then we will be successful. இத வந்து நம்ம பிரபுபாதர் வந்து ஜனவரி 9, 1973 நெக்டர் ஆஃப் டிவோஷன்ஸ் கிளாஸ்ல வந்து இந்த ஒரு வியாக்கியானத்தை வந்து எடுத்துரைத்ததாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நமஸ்தே கௌரவாணி மூர்த்தே தேனர். இது எந்த இதுல இருக்கு? ரூபானுகா விருத்தா பசிதந்தே வந்த ஹரிஹி. ரூப அனுகா அப்படின்னா the philosophy that follows the teachings of Srila Rupa Goswami. விருத்தா means against, விருத்தமா இருக்காங்க அப்படின்வாங்க இல்லையா? அகேன்ஸ்டா இருக்கும். அபசித்தாந்தா, அதாவது சித்தாந்தா அப்படின்னாக்கா ஆத்தரைஸ்டா, சித்தாந்தங்கள் எல்லாமே வந்து ஆத்தென்டிக்கா இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா? அபசித்தாந்தா மீன்ஸ் ஆப்போசிட் இல்லையா? துவந்தா அப்படின்னாக்கா இருள் என்று பொருள். ஹரி ரிமூவிங். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி வாஸ் ரூப அனுகா. ஏன்னா அவர் அவரை தான் ஃபாலோ பண்ணார். Prabhupada is following him. Therefore, Krishna conscious movement is conducted under the supervision of Srila Rupa Goswami. Okay. உபதேசாமிரதம், பர்பஸ் and the intent of presenting. இந்த உபதேசாமிரதத்தை எழுதுறதுக்கான காரணம் அப்படிங்கிற என்னன்றத இந்த இடத்துல எடுத்துரைக்கிறாங்க. So Rupa Goswami was the leader of all Goswamis. அந்த 6 ஷட் கோஸ்வாமியில அவர் தான் லீடர். And to guide our activities, he gave this உபதேசாமிரதம். சோ நம்ம எல்லாருக்குமே அன்றாட செயல்கள்ல நமக்கு வழி நடத்துதல் வேண்டும். அதுக்காக தான் அவர் இந்த உபதேசாமிரதத்தை வந்து எழுதினார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு left him behind with the 8 verses. 8, அதாவது சிக்ஷாஷ்டகத்தை வந்து சொல்லிட்டு போனார். ரூப கோஸ்வாமி gave us உபதேசாமிரதம் so that we may become pure Vaishnavas. எவ்வாறு வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சிஷ்டாஷ்டகத்தை கொடுத்துட்டு போனாரோ அது போல ரூப கோஸ்வாமியும் நமக்கு வந்து உபதேசாமிரதத்தை கொடுத்துட்டு போனார். இதுவும் வந்து நம்ம பிரபுபாதருடைய இது ஃபார் எக்ஸாம்பிள் சாரி. சோ இதுவும் வந்து நம்ம வந்து
கம்பேரிஷன். சிஷ்டாஷ்டகம் வந்து 8மே வந்து நமக்கு எதை பத்தி சொல்றது, நாம பக்திய எவ்வாறு செய்யணும், எந்த பாவத்தோட செய்யணும் அப்படிங்கறது, நம்ம மனசு எவ்வாறு இருக்கணும், இப்படி எல்லாவற்றையுமே எடுத்துரைக்கிறது தான் வந்து சிஷ்டாஷ்டகத்தினுடைய 8 மந்திரங்கள் இல்லையா? அதே மாதிரி இந்த உபதேச மதத்துல இருக்கக்கூடிய 11 ஸ்லோகங்களுமே நம்முடைய வாழ்க்கையில வந்து ஒரு உத்தமமான ஒரு வைஷ்ணவர் ஆவதற்கான மார்க்கத்தை வந்து எடுத்துரைக்கின்றது. எவ்ரிஒன் வித்தின் திஸ் வேர்ல்ட் இஸ் என்கிராஸ்ட் இன் த மோட்ஸ் ஆஃப் ஃபேஷன் அண்ட் இக்னரன்ஸ். இதுதான் கரெக்டான இது. இந்த இயற்கையே வந்து 3 குணாதிசயங்களால் ஆளப்படுது. ஆனா அதுல 90% வந்து நாம வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க தான். அதனால ஒன் மஸ்ட் ப்ரமோட் himself to the platform of goodness. சத்வத்துக்கு நாம கண்டிப்பா நம்மள நாம எடுத்துட்டு போகணும். சத்வகுணம் பை ஃபாலோயிங் தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். எவ்வாறு அடைய முடியும்? ரூப கோஸ்வாமி அவர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கக்கூடிய அறிவுரைகளின்படி இந்த உபதேசாமிர்தத்துல. And then everything concerning how to make further progress will be revealed. சோ ஒரு முறை நாம் இதை வாசித்து இதனுடைய இந்த வியாக்கியானத்தை எல்லாம் நம்ம புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்தால், வாழ்க்கையில இதெல்லாம் நாம் எவ்வாறு பரிபாலிக்கணும்ன்ற அந்த மனசுக்கு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி உள்ளுக்குள்ள இருந்தே நமக்கு வழிநடத்துதல் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். A follower of Krishna conscious movement should become a perfect Goswami. இல்லையா? கோஸ்வாமி, கோதாசா. இது நமக்கு தெரிஞ்சு. கோஸ்வாமின்னா மாஸ்டர் ஆஃப் சென்சஸ் இல்லையா? அதே மாதிரி கோதாசா என்றால் புலன்களுக்கு அடிமைப்பட்டவன். Unless one control his senses and mind, one cannot become a Goswami. இல்லையா? சோ புலன்களை யார் ஒருத்தர் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தாதவன் வந்து என்றைக்கும் கோஸ்வாமி ஆக முடியாது. To achieve the highest success in life by becoming Goswami and then a pure devotee of Lord, one must follow the instruction known as உபதேசாமிர்தம். எதற்கு நாம வந்து உபதேசாமிர்தம் செய்யணும், படிக்கணும்ன்றதுக்கான இதுதான். ஹையஸ்ட் சக்சஸ் இன் லைஃப், அதாவது மேன்மையான வெற்றி. வெற்றி என்பது நாம பௌதிக வெற்றி கிடையாது, ஆன்மீகத்தில் வெற்றி கொள்ளுதல் இல்லையா? So by becoming a கோஸ்வாமி, அதாவது புலன்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மை ஒரு உத்தமமான அதிகாரிக்கு தான் அந்த நிலை. அவ்வாறு ஆகணும்னாக்கா ஒன் மஸ்ட் ஃபாலோ த இன்ஸ்ட்ரக்ஷன் known as உபதேசாமிர்தம். சோ இதுல நம்ம பாக்குறது வந்து ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட் வந்து மத்தியம் அதிகாரியினுடைய நிலைகளை பற்றி எடுத்துரைக்கப்படுகிறது. சோ ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட், அதாவது வாச்சோ வேகம், மனசா, குரோத வேகம். சோ ஒருத்தர் கனிஷ்டத்துல இருந்து மத்தியமா போனோம். மத்தியம்ல வந்து நாம வந்து இதெல்லாம் நாம வந்து இந்த உந்துதல்களை எல்லாம் கட்டுப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்லி நாம உத்தம அதிகாரி ஆகிறதுக்கான நிலை வருகிறது. மேலும் டெக்ஸ்ட், அதாவது 2ல இருந்து 4வது 2, 3, 4 இந்த சாப்டர்ஸ் என்ன சொல்றதுன்னா, மத்தியம் அதிகாரியினுடைய எக்ஸ்டர்னல் டிவோஷனல் பிராக்டிஸ், வெளிப்புறம், அதாவது பிசிக்கலா நம்ம வந்து செய்யக்கூடியது இல்லையா? சோ இந்த 2, 3, 4 என்ன சொல்றது? ஒருவருடைய பக்தி சேவைக்கு எதெல்லாம் தடைகள் என்பதை உணர்த்துகின்றது. ஒருவருடைய பக்தி சேவைக்கு எதெல்லாம் வந்து அனுகூலமானது என்பதை எடுத்துரைக்கின்றது. ஒருவர் வந்து அன்பு பரிமாற்றங்கள், ஒரு பக்தன் வந்து அன்பு பரிமாற்றங்கள் எவ்வாறு செய்வான் என்பதை பற்றியும் வந்து எடுத்துரைக்கிறது. 6 விதமான, எல்லாமே 6 இல்லையா? அடுத்து 5ல இருந்து 8 உள்ளுக்குள்ள இன்டர்னல் விஷன், மனசு பொறுத்து இல்லையா? மேலும் 9ல இருந்து 11 ஆர்டர் ஆஃப் வர்ஷிப்பபிள் பிளேசஸ், அதாவது நம்ம இதை விட இது பெட்டர் இல்லையா? வைகுண்டத்தை விட எது பெட்டர்ன்னு சொல்லுவாங்க, அதாவது விருந்தாவனம் அந்த மாதிரி வரும் இல்லையா? விருந்தாவனத்திலேயே வந்து இன்னும் பெட்டர் எதுன்னு சொல்லுவாங்கன்னாக்கா, அதாவது கோவர்தனகிரி, அதுக்கப்புறம் வந்து ராதா குண்ட், இப்படி எல்லாம் வந்து வரும். இதை விட இது மேன்மையானது அப்படின்லாம் வரக்கூடிய நிலைகள் வந்து இந்த 9ல இருந்து 11வது ஸ்லோகத்துல நாம படிப்போம். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் ப்ரீஃபெக்ட்ஸ் அண்ட் டெக்ஸ்ட் 1, அதாவது ஆல்ரெடி நம்ம இதை படிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அர்ஜஸ், முந்துதல்களை பற்றி நாம படிக்க போறோம். ஒரு டிஸ்கஷன். ஸோ அட்வான்ஸ்மெண்ட் இன் கிருஷ்ணா கான்ஷியஸ் டிபெண்ட்ஸ் ஆன் த ஆட்டிடியூட் ஆஃப் த ஃபாலோவர் இல்லையா? ஸோ கிவ் சம் எக்ஸாம்பிள்ஸ். நீங்க குரூப் ஆக்டிவிட்டியா நீங்க போக வேண்டாம். யாருக்காவது நீங்க இது வரைக்கும் நம்ம எத்தனையோ ஆச்சாரியர்கள் பற்றி எல்லாம் நாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அதுல வந்து அந்த ஆச்சாரியாருடைய ஆட்டிடியூட் வந்து ஒருத்தருடைய அவரை நாம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்முடைய கிருஷ்ண உணர்வுல வந்து முன்னேற்றம் எவ்வாறு அமைப்பெறும்ன்றது வந்து எடுத்துரைக்க நம்ம வந்து பிராக்டிக்கலா நம்ம வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கணும். அதுக்கான டிஸ்கஷன் தான். ஜஸ்ட் நீங்க எல்லாருமே வந்து யாரெல்லாம் பேச போறீங்க அப்படிங்கறது வந்து ஜஸ்ட் உங்க இது பிராக்டிக்கல் அப்ளிகேஷன். நீங்க இது வரைக்கும் என்ன ரியலைசேஷன் அடைஞ்சிருக்கீங்க,
சோ எந்த ஆச்சாரியாவுடைய இத வந்து மேன்மையா நீங்க கருதுறீங்க, எதனால, எந்த ஆட்டிடியூட்னால நீங்க கருதுறீங்கன்றத வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து சொல்லலாம். ஒரு 4-5 பேர் பேசினா கூட போறோம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் மாதாஜி சொல்லுங்க. நான் சொல்றேன் மாதாஜி. மாதாஜி இன்னும் ஓகே ஒரு தடவை அதை எப்படி அது மட்டும் சொல்லுங்க மாதாஜி, அந்த கண்டென்ட் மட்டும். மத்தஜி இப்போ நம்ம சைத்தன்ய மகாபிரபு யார் ஃபாலோ பண்ணிருக்காங்க? ரூப கோஸ்வாமி இல்லையா? அந்த 6 கோஸ்வாமிகள். அதுக்கப்புறம் ரூப கோஸ்வாமியை ஃபாலோ பண்ணவர் யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரர். பக்தி சித்தாந்த சரஸ்வதியை ஃபாலோ பண்ணவர் யாரு? நம்ம பிரபுபாதர். நாமெல்லாம் யாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்? சிஷ்யா குருவா பிரபுபாதரை ஃபாலோ பண்றோம். இதுல நீங்க இந்த ஆச்சாரியவே சொல்லணும்ட்டு இல்ல, இதுக்கு முந்தைய ஆச்சாரியல கூட பார்த்து சொல்லலாம். மாதாஜி நான் சொல்றேன் 32. மாதாஜி. ஓகே சொல்லுங்க. 2021 வரைக்கும் மாதாஜி 2021 வரைக்கும் எந்த ஆச்சாரியாரை பத்தியும் தெரியும். ராஜகோபாலாச்சாரியாரை மட்டும்தான் தெரியும் மாதாஜி. அப்புறம் சின்ன ஓகே சின்ன இந்த பௌதீக குருக்களை மட்டும்தான் தெரியும். ஆனா 21ல இந்த இதுல சேர்ந்த பிறகு யாருன்னே தெரியாது. பிரபுபாதா யாருன்னே தெரியாது மாதாஜி. அவருடைய ஃபர்ஸ்ட் அது இந்த கீதை, பகவத்கீதை அப்படிங்கிற பேர்ல தான் நான் வந்து பார்த்திருக்கேன். ஆனா இப்ப ஆஸ் இட் இஸ்னு என்னன்னே புரியாம தான் அந்த புக்கை எடுத்து ஃபர்ஸ்ட் பார்த்தேன் மாதாஜி. அப்ப படிக்கிறப்ப ஒண்ணும் புரியல, கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சது. மகாபாரதத்திலயும் முழுசா கதையும் இல்ல, ஆனா அதுல கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ பூண்டு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த கருத்துக்களை படிக்க படிக்க இப்ப வந்து பிரபுபாதானா பகவானுக்கு சமமா நினைக்கிறேன் மாதாஜி. அவருடைய இதை நான் ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு இருக்கேன் மாதாஜி. குட் மாதாஜி. சோ எதனால, எவ்வாறு உங்களுக்கு அவருடைய உயர்வான நிலை, உங்களுடைய அனுபவம் சொல்லணும். எஸ், எப்படி இருந்தீங்கன்னு சொல்லிட்டீங்க. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அப்புறம் அவருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும் பொழுது அவர் இவ்வளவு அதே போல 6 கோஸ்வாமிகளும் அவ்வளவு ஒரு எளிமையானவர்களா இருக்காங்க மாதாஜி. எல்லாம் பிறந்தவர்கள் எல்லாருமே பெரிய பெரிய இடத்துல இருந்து வந்தவங்க தான். அவங்க நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவங்க தன்னுடைய குருமார்கள் ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, சைத்தன்ய மகாபிரபு இவங்களை ஃபாலோ பண்ணி அவங்க கடவுளையே நேராவே பார்த்திருக்காங்க. அதெல்லாம் படிக்கும் பொழுது அதுக்கப்புறம் நம்ம பிரபுபாதர் நம்ம நான்லாம் வாழ்ந்த காலத்திலேயே அவர் இருந்திருக்காரு. அப்ப நான் பிறந்தது 1950. அவருடைய என் திலேயே அவர் இருந்திருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு. அதெல்லாம் நினைக்கும் பொழுது அவருடைய காலத்துல நம்ம வாழ்ந்திருக்கோம், இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்ட்டு தினம் படிக்க படிக்க அப்புறம் இப்ப வந்து பகவானுக்கு அடுத்தது அவர் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு மாதாஜி. அதனால அவருடைய இதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. எஸ் பத்மா மாதாஜி சொல்லுங்க. மாதாஜி நான் வந்து கொஞ்சம் அந்த ட்ரெஸ் சாப்பாட்டுல எல்லாம் முன்னாடி கொஞ்சம் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ரகுநாத தாச கோஸ்வாமியை பத்தி இந்த இதுல யூடியூப்லயோ இதுலயோ ஃபுல்லா படிச்சேன். அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எளிமையா இருக்கணும் அப்படி. ஆனா கடைசியில அவர் பெரிய பணக்காரரு. அவங்க அப்பா வந்து ஒரு வியாபாரி, வருஷத்துக்கு எத்தனையோ லட்சம் அந்த நவாபு கட்டி அவ்வளோ பெரிய பணக்காரரா இருந்தார். ஆனா அவர் வந்து அவ்வளவு ஆடம்பரமா இருக்க வேண்டியவர் எப்படி எல்லாமோ இருக்கலாம். அவர் போய் சைத்தன்யரை பார்க்கணும், அவரோட இருக்கணுங்கிறது அவருடைய ஒரே எய்மா இருந்தது. அதனால அவருக்கு படிப்புலையோ இடிப்புலையோ எதிரியே நாட்டம் இல்ல. கடைசியில சைத்தன்யரை போய் அப்ப கூட அவர் வந்து ரொம்ப எளிமையா சாப்பாட்டுக்கு திண்டாட்டமா இருக்கும்போது கூட அவர் அதை பத்தி சாப்பாட்டை பத்தியோ அல்லது தான் படுக்கக்கூடிய இடத்தை பற்றி அந்த 2 இடம் 2 இதுக்கு ரொம்ப அவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. சாப்பாடு வசதியாதான் நம்ம படுக்கணும், வசதியான இடத்துல படுத்துதான் நம்ம வந்து தூங்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு இந்த 2 விஷயமும் அவருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இந்த கிச்சன் கழுவி வரும்போது பருக்கைகள் வரும்ல, அதை வந்து கேதர் பண்ணி ஒரு பவல்ல வச்சு அதை வாஷ் பண்ணிட்டு அவர் சாப்பிட்டாரு அப்படின்னு. அப்படி ஒரு அவரை வந்து வெயில்ல உட்கார்ந்து இது பண்ணும்போது சனாதன கோஸ்வாமி எல்லாம் வந்து நீ இப்படி வெயில்ல உட்கார்ந்துருக்கே அப்படின்னு ரொம்ப இது பண்ணாங்க. அப்பெல்லாம் கூட அவர் அதெல்லாம் பொருட்படுத்தாம அப்படியே அந்த வெயிலையே உட்கார்ந்துதான் இது பண்ணார். தனக்கு மோர் கொடுத்தவங்க கூட கொஞ்ச நாள் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம என்ஜாயரா இருக்கக்கூடாது, நம்ம கொடுக்கறவரா இருக்கணும்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோர் குடிக்கிறத கூட அவர் நிறுத்திட்டார். அவருடைய வாழ்க்கை வரலாறுல இருந்து நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டெல்லாம் எனக்கு ரொம்ப நினைக்க இப்படியெல்லாம் இவ்வளவு சிம்பிளா கூட ஒருத்தவங்களால லைஃப் அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த கோஸ்வாமியினுடைய இது நான் ப்ரிப்பேர் பண்ணதுல இருந்து அவருடைய இது என்னுடைய மனசுல அப்பப்ப இந்த ஏதாவது கொஞ்சம் ஆடம்பரமா செய்யணும் போல தோணும் போது நினைச்சுக்குவேன் நான், நமக்கு இது தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ வயிற்றுக்கு சாப்பிடணும், ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் தூங்கணும், அவ்வளவு கொஞ்ச நேரம் தூக்கத்துக்கு முக்கியம் வேண்டாம். இதெல்லாம் நான் இந்த ஆச்சார வாழ்க்கையிலிருந்து ஐ லேர்ன் மோர். கிரேட் மாதாஜி, கிரேட் மாதாஜி, கிரேட் இல்லையா? வெரி நைஸ் ஆக்சுவலி. மல்லிகா மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி 2021 வரையிலும் ஆச்சாரியர்கள்னா என்னன்னு எனக்கு தெரியாது மாதாஜி. படிச்சிருக்கேன், கீத புக்கு படிச்சிருக்கிறேன், ஆனா ரொம்ப டீப்பா எல்லாம் படிச்சதுல ஒரே ஒரு தரம் வாசிச்சிருக்கிறேன். ஆனா ஆச்சாரியர்கள் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, சுத்தமா தெரியாது. பிரபுபாதா பிரைமரி சிக்ஷா குரு, ஆனா எனக்கு செகண்டரி சிக்ஷா குருவா இருந்தது நீங்களும் ராதிகா மாதாஜியும் தான். அதுல எந்த வித டவுட்டுமே எனக்கு இல்லை. அது நீங்க உங்க மூலமா தான் நாங்க பிரபுபாதா அறியறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இதுல எப்ப 18 days சேர்ந்தோமோ அப்போ நீங்க சொல்லி கொடுத்து நீங்க சொல்றத நாங்க அப்படியே கடைப்பிடிச்சு அதன் மூலமா நம்ம பிரபுபாதாவை உணர ஆரம்பிச்சோம். அவரோட கஷ்டங்கள்லாம் இப்ப புரியுது, அப்பவும் தெரிஞ்சுது, ஆனா அவ்வளவு டீப்பா தெரியாது. நீங்க எடுத்து சொல்றதுல இப்ப லீலாமிரதம் படிக்கிறப்பெல்லாம் அவரோட கஷ்டம் எல்லாம் எப்படி எல்லாம் அவர் கஷ்டப்பட்டா இருக்கிறதெல்லாம் தெரியுது. அவரோட அருள் ஆசையினால நம்ம இப்போதைக்கு இந்த அளவுக்கு கொஞ்சோட்டு ஞானம் நமக்கு வந்திருக்குது. இன்னமும் அவரோட அருள் நமக்கு தேவை. அதுக்கு ரொம்ப உதவி புரிஞ்சது நீங்க ஃபர்ஸ்ட், நீங்களும் ராதிகா மாதாஜி தான், அதுல எந்த வித டவுட்டுமே இல்லை மாதாஜி. அப்புறம் உஷா மாதாஜி, தாரணி மாதாஜி, அப்புறம் இவங்க சுகன்யா மாதாஜி, மேல அப்புறம் இவங்க சிங்காரம் செல்வ பிரபுஜி, எல்லாருமே அவங்கவுங்க விதத்துல எங்களுக்கு நல்ல ஒரு கிளாஸ் எடுத்து நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அதனால இப்போ நான் பிரபுபாதாவை கடைபிடிக்கிறதுல நான் உறுதியோட இருக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிரேட் மாதாஜி, கிரேட் மாதாஜி. வேற யாராவது பேச விரும்புறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவத்கீதை ரொம்ப நாளா நான் முன்னாடியே படிச்சுட்டு தான் இருந்தேன். பட் எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னே தெரியல. 2021 ரொம்ப ஒரு பெட்ரிடனா இருக்கிறப்ப அந்த கொரோனா பீரியட்ல இந்த இஸ்கானுடைய ஒரு கருணையினால பெங்களூர் இஸ்கானுடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், ஐ மீன் வாட்ஸ்அப்ல வந்த மெசேஜை வச்சு எனக்கு சேரக்கூடிய பிராப்தத்தை பகவான் கொடுத்தாரு. அதுக்கு பிறகுதான் பகவத்கீதைன்னா ஏன், பகவத்கீதைன்னு படிச்சிருக்கேன், கர்மயோகம் இதெல்லாம் கேட்டிருக்கேன். பட் பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படிங்கிற அவர் பிரபுபாதாவினுடைய இதை உங்க மூலமாக கேட்ட பிறகுதான் எனக்கு பகவத்கீதையில இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்ப இது தெரியாம நம்ம இத்தனை காலம் 70-75 வயது வரைக்கும் இருந்துட்டோமேங்கிற ரொம்ப ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்தது மாதாஜி. ஆக நீங்க ராதிகா மாதாஜி, நீங்க தான் முதல்ல என்னுடைய ஒரு ஆன்மீக கண்ணை திறந்தீங்க அப்படிங்கன்னு நான் சொல்லணும். உங்க கிளாஸையே ஒரு 3-4 தடவை கேட்டிருப்பேன். அதுக்கு அப்புறம் தான் பகவத்கீதையினுடைய ஒரு உட்பொருளே எனக்கு புரிய ஆரம்பிச்சு. அப்புறம் உங்க மூலமாக நம்ம இந்த கோஸ்வாமிகள்ல ரூப கோஸ்வாமி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி அவ்வளவு பெரிய குடும்பத்துல பிறந்து எவ்வளவு ஒரு கிருஷ்ண பக்தியில அவங்க திளைச்சவங்க. சைத்தன்ய மகாபிரபு கிட்ட அவங்க எவ்வளவு பணிவா, அப்படியே ஒரு சீரன் எப்படி பணிவா இருக்கணும், எவ்வளவு அடக்கமா கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக ரூப கோஸ்வாமி இருந்தாரு. ஒரு 15 நாட்கள் நம்ம சைத்தன்ய மகாபிரபுனுடைய உபதேசத்தை கேட்டு உடனே சைத்தன்ய பிரபுக்கு தெரிஞ்சிருச்சு, இவர் நம்ம இதை நம்மளுடைய இயக்கத்தை, அதாவது நம்முடைய மெசேஜை கொண்டு போவாரு அப்படிங்கிறது. அதனால அவர்கிட்ட எல்லாத்தையுமே ஒப்படைச்சாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். அவ்வளவு பெரிய பொறுப்பை தன்னுடைய சுகம், வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பதவி எல்லாத்தையும் துறந்து வந்தாங்க. அப்படி சேவை செஞ்ச அந்த கோஸ்வாமிகள் 6 பேருடைய ஒரு வாழ்க்கையை படிக்கிறப்போ எவ்வளவு ஒரு பக்தி, எவ்வளவு ஒரு இந்த சனாதனத்தை, ஐ மீன் வைணவ கோட்பாடுகளை கொண்டு போகணுங்கிறதெல்லாம் ஆர்வம் அவங்களுக்கு இருந்துச்சு.
அதே மாதிரி பிரபுபாதா அவங்களுடைய லைஃப் ஹிஸ்டரியை நம்ம பாக்குறப்போ நான்லாம் ஒண்ணுமே கஷ்டப்படலை. அந்த ஒரு 70 வயதுக்கு மேலாக அவ்வளவு அமெரிக்காவில போய் அவ்வளவு கஷ்டப்பட்டு அவரு இந்த இஸ்கானை நிறுவிய அவருடைய ஒரு முயற்சியோ, அவருடைய ஒரு என்னது எப்படியாவது இந்த இஸ்கான் அதாவது உலகத்துக்குள்ள ஒரு அமைதியையும் ஒரு என்னது சந்தோஷத்தையும் அமைதியையும் ஒற்றுமையை கொண்டு வரக்கூடிய ஒண்ணு கிருஷ்ண உணர்வு தான் அப்படிங்கிறத உணர்ந்து அவர் இந்த இஸ்கானை அவ்வளவு 108 நாடுகள்லையும் போய் ஸ்தாபிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டாரு. நம்ம அவரு கொடுத்த இந்த ஒரு என்னது ஒரு பிராப்தம் தான் இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடியது. பகவத்கீதை மற்ற எல்லாமே மாதாஜி அத்தகைய ஒரு வாய்ப்பை இந்த மேங்களூர் இஸ்கான் நமக்கு கொடுத்துருக்கு. மூலமாக உங்களை மாதிரி நல்ல ஒரு பேராசிரியர்கள் மூலமாக நாங்க எப்பவுமே இப்போ ரொம்ப ஒரு ஆன்மீகத்துல முன்னேறதுக்கான ஒரு வகை நீங்க காட்டியிருக்கீங்க. நிச்சயமாக பகவான் கிட்ட போறதுக்குரிய ஒரு ஸ்டெப்ஸ். we are the followers. You are the followers of Srila Prabhupada. இல்லையா? அவருடைய கருணை ஷார்ட்டா சொல்லணும்ட்டு நான் ஷார்ட்டா சொல்லிட்டேன் மாதாஜி. நிறைய மனசுல இருந்தது மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஓகே. நீங்க வளவளன்னு சொன்னா பிடிக்காது உங்களுக்குன்ட்டு நான் ஷார்ட்டா சொல்லிட்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதனால சொல்ல முடியல மாதாஜி. நிறைய நினைக்கிறேன். நோ இஷ்யூஸ். இட்ஸ் ஓகே. ஒருத்தர் எக்ஸ்பான்ஷன், ஒருத்தர் ப்ராம்ப்டா சொல்றது. இட்ஸ் ஓகே, ஃபைன். ஒவ்வொருத்தருக்கே உரித்தான பாவம், அது மாத்த முடியாது மாதாஜி. இல்லையா? எத்தனையோ ஆண்டுகள் காலமா நாம அப்படியே பழகி இருக்கோம். நம்ம இன்றைக்கு போய் நம்ம அதை சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பா முடியாது. வி ஷுட் அக்செப்ட், அவ்வளவுதான். ஓகே, நீங்க எல்லாரும் என்னுடைய அம்மா ஸ்தானத்துல இருக்கீங்க. உங்களை எல்லாம் ஏத்துக்கலன்னா நான் வேற யாரை ஏத்துக்கிறது மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கோட்ஸ் ஃப்ரம் அவர் ஃபவுண்டர் ஆச்சாரியா ஸ்ரீல பிரபுபாதா ஆன் இம்பார்ட்டன்ட் ஆஃப் ஒன்ஸ் ஆட்டிடியூட். அவர் ஃபவுண்டர் ஆச்சாவுடைய ஒரு சில இடத்துல எல்லாம் அவருடைய பிரவோச்சனங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கும் இல்லையா? அதுல முக்கியமான சிலது எல்லாமே கோட்பாடுகள் எல்லாமே எடுத்து இந்த இதுல கொடுத்திருக்காங்க. மேலும் ஸ்ரீலா பிரபுபாதருடைய லீலாமிரதத்தினுடைய சாப்டர் 19ல இருந்தும் இந்த இதுல கொடுத்திருக்காங்க. we have already come so far. நம்ம ஆல்ரெடி இவ்வளவு தூரம் கடந்து வந்தாச்சு. we have turned our backs on the materialistic values, shaved our heads, donned dhotis, tilaka. so why not to go the whole way and surrender whole. அதாவது நாம இது வரைக்கும் பௌதிக வாழ்க்கையில வாழ்ந்தோம். அந்த பௌதிக வாழ்க்கையினால என்ன ஏற்படுதுன்றதையும் பார்த்தோம். ஆன்மீகத்துக்கு போனா நமக்கு என்ன, அதனுடைய இலக்கு என்னன்றதையும் தெரிஞ்சுட்டோம் கிருஷ்ண உணர்வுல வந்த பிறகு. சோ அதுக்கு நம்மள நாம அட்டையர் கூட நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. நாமத்தை போடுக்கிறோம் இல்லையா? அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே பிரபுஜி இதெல்லாமே அது ஹெட் ஷேப் இல்லையா, டான்ஷர் பண்ணிக்கிறாங்க. அடுத்து தோத்திஸ் கட்டிக்கிறாங்க, அப்புறம் திலகம் விட்டுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பண்றோம். அதாவது வெளிப்புறமா நம்முடைய தோற்றத்தை எல்லாத்தையுமே மாத்தின்னு இருக்கோம். அப்புறம் ஏன் உள்புறமா பகவான் இடத்துல நாமே சரணாகதி அடையக்கூடாது ஃபுல்லாவே அப்படிங்கிற அவருடைய அவர் எங்கேயோ பிரவோச்சனை பண்ணதுல ஒரு பகுதி எடுத்து போட்டிருக்காங்க. அட்லீஸ்ட் நாம அதை பிரயத்தனிக்கணும். அவரிடத்துல நம்ம சமர்ப்பிக்கிறதுக்கு நம்மள நாம பிரயத்திக்கணும். Srila Prabhupada gave the example that if a student makes the effort to pass an exam on top grade, he will at least get a passing grade. அழகான வார்த்தை. நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லுவோம், டேய் நீ 80-90 மார்க் படிச்சுன்னு போடா, அப்பதான் நீ பாஸ் 60 மார்க்னா எடுப்ப. நீ 60 மார்க்கே படிச்சுட்டு போனீங்கன்னா 40 மார்க் கூட எடுக்க மாட்டேன். இங்க எல்லாரும் நிறைய பேர் டீச்சர்ஸ் இருக்கீங்க. இதை நம்ம கண்டிப்பா சொல்லியிருக்கிறோமா இல்லையா? சோ 5 யூனிட் டெஸ்ட் இருக்குன்னா 4 யூனிட் நீ பக்காவா படிச்சுன்னு போ, 5வது யூனிட் கொஞ்சம் கிளான்ஸ் பண்ணின்னு போ. அப்போ உனக்கு ஒரு 90% நீ படிச்சுட்டு போனீங்கன்னா 40 மார்க் எடுக்கிறது பெரிய கஷ்டமே இருக்காது. நீ படிச்சுன்னு போறதே 40 மார்க்கா இருந்தா அப்ப பாஸ் ஆகுறதே கஷ்டம். அண்ட் பட் இஃப் சிம்பிளி எய்ம்ஸ் டு ஃபார் எ பாஸ் மட்டும் பண்ணீங்கன்னாக்கா, நம்ம பாஸ் பண்ணா போறோம் அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சுட்டு போனோம்னா 100% நம்ம ஃபெயில் தான் ஆகும். இது எதுக்குன்னா, அட்லீஸ்ட் பகவானை திருப்பாதங்களை அடையணும்னு நினைச்சுன்னு நம்முடைய பிரயத்னம் இருந்தா அட்லீஸ்ட் நமக்கு அடுத்த ஜென்மம் என்று வாய்க்கும் பொழுது ஒரு பக்தனாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பகவான் அருள் புரிவார். அப்ப நம்ம பிரயத்னங்களை முடிச்சு நம்ம பகவான்கிட்ட போக முடியும். இப்ப நாம ஜஸ்ட் ஒரு அடி எடுத்து வைக்கிறோம். எஸ், நம்ம பக்தியில போலாம்னு நினைச்சிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பிறவில நமக்கு அந்த சுக்ருதி பத்தாது. சோ அதனால தவறி விடுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனாலதான் ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருக்கணும். யுக்த வைராகியத்தை நாம எடுத்துட்டு வரணும். சோ பக்தியில மட்டும் நம்ம யுக்த வைராகியம் எடுத்துட்டு வரணும். பல்கு வைராகியம் நமக்கு உபயோகப்படாது. ஷாலோ வைராகியம் இல்லையா பல்கு.
Often young brahmacharis, fresh from the grind of material life, are bursting with enthusiasm. But after some time, they lose the freshness. அதாவது இது நிறைய வாட்டி நம்ம என்என்டி பிரபுஜி கிளாஸ் லெக்சர்ஸ்ல நான் கேட்டிருக்கேன் நான். ஸோ முதல்ல வந்த உடனே அவங்க ஆசிரமத்துல ஜாயின் ஆயிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து ஒரு சன்னியாசி ஆகணும்னு நினைச்சிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு உந்துதல் இருக்கும். எஸ், இங்க போனா நம்ம இனிமே போறோம் இந்த வாழ்க்கை. இதுவும் எங்கேயாவது அவங்க கேட்டுதான் அந்த மாதிரி ஆயிருப்பாங்க. ஸோ அந்த உத்வேகம் இருக்கும் பாருங்க. உள்ள போயிட்ட உடனே எல்லாம் எடுத்தோடனே நிறைய வேலை செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த எந்தூசியாசம் வந்து கடைசி வரைக்குமே இருக்கிறது வந்து மிக மிக குறையுது. போக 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 என்ன ஆகும்னாக்கா அது குறைய ஆரம்பிக்கும். ஸோ பிகினர்ஸ் இன் கிருஷ்ண கான்சியஸ் ஹேவ் அ டெண்டன்சி டு ரிலாக்ஸ் தர் எஃபர்ட்ஸ் இன் ஷார்ட் டைம் இல்லையா? சில சமயத்துல நம்ம உடல் உபாதைகள் இருக்கலாம், நம்முடைய மனசு கூட வந்து அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்காது, இல்லைன்னா மனசு அலைப்பாஞ்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி நிலைகள்ல இருக்கும்பொழுது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து சில சமயத்துல நம்ம ரொம்ப ஷார்ட்டா நம்ம வந்து முடிச்சுக்கணும்னு நினைப்போம். சில சமயத்துல நாமளே ரிலாக்ஸேஷன் கொடுத்துக்குவோம், பரவாயில்ல அப்படின்ட்டு. பட் அட்வான்ஸ் இன் ஸ்பிரிச்சுவல்ல வந்து அந்த ரிலாக்ஸேஷன் என்னைக்குமே உதவாது. ஸோ யூ மஸ்ட் ரெசிஸ்ட் திஸ் டெம்டேஷன். இது வந்து டெம்டேஷன், நம்ம கீழே விழுறதுக்கு. அதுதான் மாயை இல்லையா? அந்த மாயை வந்து நம்மளை வந்து கீழே தள்ளுவா. அண்ட் கண்டினியூஸ்லி இன்க்ரீஸ் யுவர் எஃபர்ட்ஸ் அண்ட் டிவோஷன். அதை நீங்க அப்படியே வந்து முன்னேற்ற பாதையில எடுத்துட்டு போகணும். அப்பதான் நம்ம அதுல ஸ்ட்ராங்கா நிற்க முடியும். மேலும் யங் பிரம்மச்சாரிஸ் ஆர் யூஸ்வலி ட்ரெயின் ஸ்ட்ரிக்ட்லி, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும் போல இருக்கு ட்ரைனிங். நமக்கு தெரியாது. பிரம்மச்சரி அவங்களை ஃபர்ஸ்ட் என்ன வேலை செய்வாங்க சொல்ல கொடுப்பாங்கன்னாக்கா, பிரபுபா நம்ம என்என்டி பிரபுஜி தான் சொல்லியிருக்காரு, வந்த உடனே அவங்களுக்கு மினியல் சர்வீசஸ் தான் கொடுப்பாங்க. கூட்டி பெருக்கிறது, அப்புறம் வந்து பாத்திரங்கள் கழுவுறது, கிச்சன்ல எல்லாம் ஹெல்ப் பண்றது. ஸோ எல்லாமே கூட்டி பெருக்கிறதுனா இன்க்ளூடிங் டாய்லெட்ஸ் கூட எல்லாமே அவங்க வந்து அங்கதான் வந்து நமக்கு அங்க சகிப்புத்தன்மை வருதா இல்லையான்றது அதுலதான் இருக்கும் இல்லையா? ஸோ இது எல்லாமே இந்த ஆசிரமம் எல்லாமே பகவானுடைய திரு இடம் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்குவம் வந்தா, அது டாய்லெட்டா இருந்தாலும் சரி, அது பூஜை ரூமா இருந்தாலும் சரி, ஒரே பாவத்தோட வந்து கிளீன் பண்ணணும்னு நினைக்கும். பாவம் செய்யக்கூடிய ப்ராசஸ் வேறு, ஆனா கிளீன் பண்ணக்கூடிய மெத்தட் வேறு. ஆனா அந்த மனசு வந்து ஒரே நிலை போலதான் இருக்கும். அனைத்துமே பகவானுடையது என்று எண்ணம் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பாத்ரூம் கழுவுறதும் ஒண்ணுதான். அடுத்து வந்து அந்த பாவத்துல அதே மாதிரி நம்ம பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடிய ஸ்தலத்தை கிளீன் பண்ணும் பொழுதும் அங்கேயும் அதே அக்கறை கொண்டுதான் செய்வோம், இதுவும் அதே அக்கறை கொண்டுதான் செய்வோம். இங்கேயும் சுத்தமாதான் இருக்கணும், அங்கேயும் சுத்தமாதான் இருக்கணும். அதுதான் அந்த பாவம் ஒண்ணுதான் இருக்குமே தவிர ப்ராசஸ் இங்க வந்து வேற மாதிரி செய்வோம், அங்க வேற மாதிரி செய்வோம், அவ்வளவுதான். மினியல் சர்வீசஸ் தான் கொடுப்பாங்களே எடுத்த உடனே அவங்களுக்கு. இது என்என்டி பிரபுஜி நிறைய கிளாஸஸ்ல சொல்லியிருக்காரு. ஆஃப்டர் பீயிங் இன் த மூமெண்ட் ஃபார் ஃபியூ இயர்ஸ், சில ஆண்டுகள் இருந்த பிறகு அதுக்கு அடுத்து வந்து அவங்கள வந்து புஸ்தகம் வைக்கிறதுக்கு அனுப்புவாங்க. ஸோ அது இன்னும் ஹியூமிலியேஷன் இல்லையா? ஸோ டார்கெட்ஸ் இதை வந்து நம்ம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது இருக்கும். இதை போய் வித்துட்டு வரணும்ட்டு. அப்ப எல்லார்ட்டையுமே இப்ப கேட்கும்போது ரோட்ல எல்லாம் இந்த புக் வாங்கிக்கோங்க நல்லதுன்னு சொன்னா எல்லாருமே வந்து இமீடியட்டா யாருமே ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்கு அங்கேயும் வந்து சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து அந்த அதாவது பிலாசபி மேலேயே அவங்களுக்கு இருக்காது, நாத்திகத்தன்மை இருக்கலாம். அப்ப அவங்களும் வந்து நையாண்டி செய்யலாம். அதையெல்லாம் பொறுத்துக்கக்கூடிய பக்குவம் இருக்கணும். இந்த மினியல் சர்வீசஸ் எல்லாம் கொடுக்கும் பொழுதுதான் அவங்க வந்து பக்குவத்தை அடைவாங்க. அதாவது ரஃப்லி ஹேண்டல் அந்த சமயத்துல நடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அவங்க பக்குவம் ஆகிறது வந்து சுலபமா வரும். நம்ம ஸ்மூத்தா நம்ம குழந்தைங்கள மாதிரி நம்ம வந்து பாவி ஜீவ கோஸ்வாமி அப்படிதான் மாதாஜி. இவர் ரூப கோஸ்வாமிக்கு சிஷ்யரா போனாரு. அவரு காசில எல்லாம் நிறைய படிச்சுட்டு போறாரு. நல்ல பெரிய ஸ்காலரா சான்ஸ்கிரிட் எல்லாம் படிச்சுட்டு போறாரு. போன உடனே அவர் எந்த சின்ன சின்ன வேலைகள், அந்த பிரிண்டிங்க்கு இலைகளை கூட தயார் பண்ணணும், கூட்டணும், இந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுத்தப்ப எல்லாரும் நினைச்சாங்களா இவ்வளவு படிச்சவருக்கு இந்த வேலை கொடுக்குறாங்க. ஆனா அவரும் சந்தோஷமா செஞ்சாரு மாதாஜி ஜீவ கோஸ்வாமி. அப்புறம்தான் அவருக்கு இதே இனிஷியேஷனே கொடுத்தாரு மாதாஜி, தீட்சையே கொடுத்தாரு. முதல்ல அவர் சனாதன கோஸ்வாமி கிட்ட தான் போனார், அவர் எடுத்துக்கல இல்லையா? அதுக்கப்புறம் தான் ரூபா கோஸ்வாமி. சனாதன சுவாமி வந்து அவரு வேற, அதாவது அவரை கொடுக்க முடியாது நீ போ அப்படின்னு சொல்லிடுவாரு. வேற அனுப்பமா அவர்கிட்ட அனுப்பிட்டாரு மாதாஜி. அப்புறம் ரூப கோஸ்வாமி அப்புறமா வந்து ரூப கோஸ்வாமி கிட்ட போனார். அந்த மாதிரி அவர்கிட்ட போன்னு சொல்லிட்டு. சனாதன கோஸ்வாமி இன்னும் ஹையஸ்ட், அவர் இஸ் வெரி ஹையஸ்ட் சனாதன கோஸ்வாமி. So at the time of devotee, spiritual advancement will depend too much great extent on his own determination. அதுதான் நம்முடைய சொந்த உறுதி. அது எவ்வளவு இருக்கோ அதன் அடிப்படையில தான் நம்முடைய பக்தி பாவமே இருக்கும்.
சோ நாம் எவ்வளவு உறுதி கொண்டு பக்தியை செய்யறோமோ அந்த அளவுக்கு இருக்கும். இட் இஸ் ரிக்வயர்ட் தி டிவோட்டீஸ் மஸ்ட் பிகம் ஸ்பிரிச்சுவலி grown up. அதாவது வயதுல மாத்திரம் நம்ம வந்து பெரியவங்க ஆகுறத விட ஆன்மீகத்திலையும் நாம வந்து பெரியவங்களாகணும். மேக் a commitment to stay in this movement and go on practicing Krishna consciousness no matter what. எதுவானா இருக்கட்டும், நம்ம கிருஷ்ண உணர்வுல நிலைத்து கொண்டு நாம் அதை பயிற்சி செய்ய வேண்டும். அண்ட் ஆல்வேஸ் endeavor to become an advanced devotee. அதாவது முயற்சி எப்படி இருக்கணும்? என்டிவர்னா முயற்சி. நீ ஒரு அதாவது ஒரு இந்த ஸ்பிரிச்சுவல்லையே வந்து மேன்மையான நிலையை அடைந்த ஒரு பக்தனாகிறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யணும். வித்தவுட் சின்சியர் என்டிவர் இன் டிவோஷனல் சர்வீஸ் ஒன் cannot obtain the love of God. மத்திய லீலையில வந்து 24வது சாப்டர்ல வந்து 171ல சொல்லப்பட்டிருக்குதா சொல்லியிருக்காங்க. 24வது சாப்டர். இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? இன்னும் ஆதிலில தான் இருக்கீங்களா? ஓகே. அபி அவதாரணே யதா கிரக வினா பக்தி நாஜன்மயா பிரேமே. The word cha can be used in the place of api. இந்த சாம் அப்பியும் வந்து இன்னொரு இடத்துலயும் நம்ம படிச்சோம். எங்க படிச்சோம்? நாங்க தான் படிச்சோம். எஸ், 8th சாப்டர்ல வருது. ஃபர்ஸ்ட் கேண்டோ 8th சாப்டர்ல சா அண்ட் அப்பி. அதாவது ஒரு நிமிஷம், நாங்க பக்தி வேதாந்தா படிக்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்லது. அதாவது முன்னாடியே நீங்க ஒரு ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க நீங்க எல்லாருமே. நாங்க எங்கெல்லாம் படிச்சு வரோமோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து 8th சாப்டர் விச் ஸ்லோகம். நீங்க படிக்க படிக்க எங்களுக்கு லாபம். அதான் உங்களுக்கு நல்லதுன்னு தான் சொல்றேன் நான். தாண்டப்பி ஏன்னா நாங்க அப்பப்போ உங்களுக்கு அதை ஞாபகம் பண்ணி சொல்லிடுவோம் இல்லையா, அதனால குவாலிட்டிஸ் வரும். குவாலிட்டிஸ்ல தான் நம்ம படிப்போம். வருது. ஓகே, அது ஞாபகம் வரும்போது நான் நெக்ஸ்ட் கிளாஸ்லோட சொல்றேன். இந்த 7th சாப்டர்லயோ 8th சாப்டர்லயோ வருது. அந்த மாதிரி குவாலிட்டிஸ் நிறைய இடத்துல. அப்படின்னா இது எதுக்குன்னா இருந்தாலும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல எல்லாம் உபயோகப்படுத்துவோம் நம்ம இதை. which gives emphasis to something. that means ஒரு அடைமொழி மாதிரி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவோம் நம்ம. that means without the sincere endeavor in devotional service one cannot attain love of God. அதாவது நம்முடைய உறுதி கொண்ட அந்த அதாவது முயற்சி இல்லாது போனால் பக்தி சேவையில வந்து நாம பகவானுடைய திருப்பாதங்களை நாம சேரவே முடியாது. அதை நாம் நன்னா தெரிஞ்சுக்கணும். And easy going life and attainment of perfection transcend cannot go together 100%. இல்லையா, அது பாகவதத்துல 2nd canto 9th சாப்டர்ல 24th ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கிறதா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஈஸி கோயிங் ஐசா செல்தா ஹை அப்படின்னா ஓகே பக்தி பண்றோம் நானும் பண்றேன் அப்படி ஏதோ ஒன்று பண்ணிட்டு எப்படியோ போறது இல்லையா. அதனால வந்து பக்தி தொண்டுல நம்ம பக்குவம் அடையுமானாக்கா 100% கிடையாது. அது டோட்டலி ஆப்போசிட். நம்முடைய முயற்சி இருக்கணும். அப்பதான் நம்ம 100% முயற்சி பண்ணா நம்ம ஒரு 60-70% நம்ம அதை அச்சீவ் பண்ணணும். நம்ம 30-40% வரைக்குமே நம்ம செய்துட்டு 100% முயற்சி அதாவது அதனுடைய பலிதத்தை நாம எதிர்பார்த்தோம்னா அது மிக மிக தவறு. கண்டிப்பா அது நடக்கக்கூடிய ஒன்று கிடையாது. வாச்சோ வேகம் மனசா குரோத வேகம் உதரா பிரஸ்த வேகம் ஏதான் வேகான்யோ வினகேத தீரக சர்வம் அப்பி மாத்திர பார்த்தேஸ்வ சின்யா. இதுல இருந்து ஸ்பெல்லிங்க அது ஒரு மாதிரி டிஃபரெண்டா இருக்கு. வாச்சோ வேகம். எஸ், ஏதான் வேகான்யோ விஷஹேத தீரக சர்வாம் அபிமாம் பிருத்திவீம் சா. சர்வம் அப்படின்னா அனைத்து, சர்வம் அபிமாம் இந்த பிரபஞ்சத்துல அப்படிப்பட்டவர், பிருத்திவீம் சா சிஷ்யர் இந்த அனைத்து உலகத்திலுமே அவர் சிஷ்யரை ஏற்றுக்கொள்வதற்கான தகுதியை பெற்றிருக்கிறார். அப்படின்னா குரு என்ற ஸ்தானத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறார். சோ என்ன ஒரு நிலை அது? அதாவது உந்துதல்கள் 6 விதமான உந்துதல்கள். பேசுவதால் வரக்கூடிய உந்துதல்கள். இப்ப நம்ம யாராவது ஒருத்தர் நம்மளை திட்டினே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப நமக்கு ஒரு காலகட்டம் வந்த பிறகு நமக்கு கோபம் வரும் இல்லையா, கோபத்தினால் வரக்கூடிய உந்துதல். அதனால நாம என்ன பண்ணுவோம்,
அந்த பேசக்கூடிய நிலைக்கு நம்ம திரும்பிடுவோம். மனசும் வந்து அந்த ஆக்ரோஷமான மனசு வந்து டிமாண்ட்ஸ் இல்லையா, மனசு இது வேணும் அது வேண்டும் என்று அலைப்பாயும். அப்படி கட்டுப்படுத்த முடியாத மனசு வந்து நமக்கு ஒரு அழிவான ஒரு பாதைக்கு தான் நம்ம இட்டு செல்லும். அது மாதிரி கோபம். அடுத்து வந்து நாக்கு ருசி இல்லையா, நாக்கு கட்டுப்படுத்தினா வயிறு சேஃபா இருக்கும், நாக்கு கட்டுப்படுத்தலைன்னா வயிறு சேஃபா இருக்காது. நம்ம என்ன உணவு ஏற்றுக்கொள்கின்றோமோ அதற்கான பாவத்தை தான் நம்ம பெறுவோம் இல்லையா. சோ இந்த புலன்கள் எல்லாம் அடக்கணும்னா நம்ம வயிற்றுக்கு போறக்கூடிய உணவும் வந்து சாத்வீகமானதாக இருக்க வேண்டும். அப்ப நம்முடைய உந்துதல்கள் வந்து அதாவது ஜெனிட்டல்ஸ் இல்லதா பிறப்பு உறுப்புகள்ல ஏற்படக்கூடிய உந்துதல்களை எல்லாம் கூட நம்மளால கட்டுப்படுத்த முடியும். சோ இப்படி இந்த இத்தனை உந்துதல்களையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஒருத்தரால வந்து இந்த பிரபஞ்சத்துல யாரு வேண்டும் என்றாலும் வந்து சிஷ்யராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை அடைகின்றார் என்று ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பிராய்ச்சித்தத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம வந்து படிச்சோம் இல்லையா. பிராய்ச்சித்தம் என்பது தவறு இழைத்த பிறகு அதற்கு ஒரு சப்பக்கட்டுக்காக நம்ம பண்ணக்கூடிய பிராய்ச்சித்தம் என்பது. சோ பரித்து மகாராஜ் வந்து உண்மையான பிராய்ச்சித்தம் என்ன, கிருஷ்ண உணர்விலிருந்து செயல்படுவது, அதுதான் வந்து இந்த ரியல் அட்டோன்மெண்ட். திருஷ்டாஸ்ரு பயம் யத் பாபம் ஞானான் அபி ஆத்மனோ ஹிதம் கரோதி பூயா விஸ்வாசஹ பிராயச்சித்தம் அதோ கதம் क्वचिन् निवर्तते अब्दारत् क्वचित् चारति तत् पुनः प्रायचित्तम அதோ பார்த்தம் மனையே குஞ்சர சௌஷவத். அதாவது இது பாகவதத்துல 6வது கேண்டோல 1st சாப்டர்ல 9th and 10th ஸ்லோகம். நீங்க மீண்டும் ஒரு முறை வேணா கூட படிங்கோ. இங்க பரிசுத்த மகாராஜ் என்ன சொல்றார், ஒன் மே நோ தட் சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் இன்ஜூரியஸ் ஃபார் ஹிம் இல்லையா. அதாவது பாவ செயல்கள் எப்பவுமே நமக்கு வந்து நம்மளை துரத்தி கொண்டுதான் இருக்கும். அது வாழ்க்கையில நம்ம எங்கேயாவது கண்டிப்பா அடிபடுவோம் இல்லையா, இன்ஜுரி. பிகாஸ் he actually sees that a criminal is punished by the government and rebuked by the people in general. சோ அதாவது இவன் வந்து ஒரு திருடனா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த எக்ஸாம்பிள் தான். அவன் திருடு பண்றான். திருடு செய்யும் பொழுது கண்டிப்பா கவர்மெண்ட்ல வந்து லா அண்ட் ஆர்டர் பண்ணிருக்காங்க, திருடு செஞ்சா என்ன தண்டனை அப்படிங்கறது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எல்லா சமயத்திலுமே அவன் மாட்டிக்கொள்வதும் கிடையாது. அப்படி மாட்டின்றாலும் அவன் ஜெயிலுக்கு போனாலுமே அந்த ஜெயில வாழ்ந்துட்டு இருக்க காலமே அவனுக்கு வந்து அவன் வந்து திருந்துவதே ஒரு பிராயச்சித்தம் தான் இல்லையா. மேலும் அந்த தவறை இழைக்காமல் இருக்கக்கூடிய அத்தகைய ஒரு மனப்பக்குவத்திற்கு அவன் வரணும். அதுதான் உண்மையான பிராயச்சித்தமே. நானும் தவறு செஞ்சேன் போயிட்டு மீண்டும் அதை ஜெயில இருந்துட்டு வந்து மறுபடியும் வெளியில வந்த பிறகு அதே தவறை செஞ்சா அப்ப அதனால என்ன புண்ணியம், எந்த புண்ணியமும் கிடையாது இல்லையா. அதுதான் நாம அதாவது சர்ச்சுக்கு போயிட்டு நம்ம வந்து ஃபாதர் கிட்ட வந்து நாம கேட்டுட்டு வரக்கூடிய பாவ மன்னிப்பு மாதிரி தான். பாவ மன்னிப்பு சனிக்கிழமை கேட்ட பிறகு மீண்டும் என்ன பண்றோம், நாம அடுத்த திங்கட்கிழமையில இருந்து நம்ம பாவ செயல்கள் செய்வதற்கு தொடங்கி விடுகின்றோம். ஏன்னா எல்லா பாவங்களையுமே இயேசு கிறிஸ்து தாங்கிக் கொள்வார் என்பது அவர்களுடைய நம்பிக்கை இல்லையா. அவர் எல்லாருடைய பாவங்களையும் தாங்கிட்டு இருக்கார் இயேசு கிறிஸ்து. ஸோ ஏற்றுக்கிறார் என்றதுனால நாம் என்ன பண்றோம், அழகா போய் தவறி எடுத்துட்டு வந்துடும். ஸோ ஒன் இஸ் த்ரோன் இன் டு ஹெல்லிஷ் கண்டிஷன்ஸ் இன் நெக்ஸ்ட் லைஃப். அப்படிப்பட்டவங்க எல்லாருமே நரக உலகங்களுக்கு வந்து தள்ளப்படுகிறார்கள். இன்ஸ்பைட் ஆஃப் சச் நாலேஜ், இதெல்லாம் தெரிஞ்சிருந்த கூட வந்து நிறைய பேர் வந்து மீண்டும் மீண்டும் தவறுகள் இழைத்து கொண்டே இருப்பார்கள். ஈவன் ஆஃப்டர் பெர்ஃபார்மிங் ஆக்ட்ஸ் ஆஃப் அட்டோன்மெண்ட் இல்லையா, பிராயச்சித்தம் செஞ்ச பிறகும். அதனால அந்த அட்டோன்மெண்ட்னால என்ன பயன்? ஸோ தவறு இழைக்கிறது போறது, தவறு இழைக்கிறது பிராயச்சித்தம் தேடுறது, அதனால எந்த பிரயோஜனமே கிடையாது. So I therefore consider this process of repeated sinning and atoning to be useless அப்படின்னு சொல்லிட்டார் யாரு, பரீட்சித் மகாராஜ். இது வந்து மேட் எலிஃபண்ட் இல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாம் யானை வந்து ஒரே நிமிஷம் ஸோ இப்ப யானை வந்து தண்ணியில குளிச்சுட்டு வெளியில வந்த பிறகு என்ன பண்ணும், அந்த தண்ணி எல்லாம் வந்து துவட்டுறதுக்காக மண்ணுல புரளும் இல்லையா. ஆனா இவ்வளவு நேரம் அது குளிச்சதனுடைய பலன் என்ன, வேஸ்டா போச்சு இல்லையா. மீண்டும் உடல் எல்லாமே வந்து மண்ணுக்கு அதே பழைய நிலைமைக்கு வந்து விடுகின்றது. ஸோ ஒன் கேன் ரியல் சொல்யூஷன், ரியல் பிராயச்சித்தம் என்ன அப்படிங்கிறதுன்றது இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம்.
ஒன் கேன் பி கிராஜுவலி எலிவேட்டட் டு ஸ்டாண்டர்ட் ஆஃப் ரியல் நாலேஜ். கிருஷ்ண உணர்வில் இருந்து செயல்படுவதுதான் உண்மையான பிராயச்சித்தம். ஸோ பிராக்டிசிங், தவ வாழ்க்கையை மேற்கொள்றது, பிரம்மச்சரியத்தை பயில்றது, அப்புறம் மனதை கட்டுப்படுத்துறது, புலன்களை கட்டுப்படுத்துறது இல்லையா. சோ நம்முடைய உடைமைகளை தானம் கொடுக்கறது இல்லையா. நமக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு வச்சுட்டு மிச்சதை நம்ம இன்னொருத்தருக்கும் நம்ம கொடுக்கணும். பீயிங் ஓவர்லி ட்ரூத்ஃபுல், அதாவது ஓவர்லி ட்ரூத்ஃபுல், அதாவது எந்த ஒரு சுச்சுவேஷன்லயுமே நம்முடைய வாய்மையை நம்ம விட்டு கொடுக்காம வாய்மையிலே இருக்கிறது. பை கீப்பிங் கிளீன், சுத்தமாக இருக்கிறது. பிராக்டிசிங் யோகாசனாஸ், யோக பயிற்சிகள் எல்லாம் மேற்கொள்றது. However, if one is fortunate enough to get the association of, இது எல்லாமே மேல செய்யறோம் இல்லையா, இந்த செயல்கள் எல்லாமே ஒரு தூய பக்தரோட தொடர்பு கொண்டால் அவன் இந்த we can easily surpass, மேல சொன்ன அந்த பிராக்டிஸ் எல்லாம் அவன் தானாகவே பக்தியில போகும்போது இதெல்லாம் அடைய பெறுகின்றது. இது தனியா போய் நம்ம கத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் இந்த மிஸ்டிக் யோகம் இல்லையா, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய, அதெல்லாம் தேவையே கிடையாது நமக்கு. ஸோ வி டோன்ட் நீட் தட். ஸோ அதெல்லாம் இன்னொருத்தருடைய நன்மைக்காக அதை யோகிகள் எல்லாமே உபயோகப்படுத்துவாங்க. ஒருத்தருடைய இந்த பௌதிக நன்மைக்காகவே அது உபயோகப்படுத்துறார்கள். இது கண்டிப்பா உண்டு. அதனால இந்த மாதிரி செயல்கள் தேவையே கிடையாது. அதை விடுத்துட்டு தூய பக்தி சேவையில நாம் ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது பக்குவத்தை தானாகவே அடைகிறோம். 4 ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்றது இல்லையா. அவ்வாறு செய்யும் பொழுது சுலபமாக நாம பகவானுடைய திருத்தொண்டில் ஈடுபடும் பொழுது நமக்கு குரு என்ன சொன்னாரோ அதை அவ்வாறே ஃபாலோ பண்ணிட்டு போகும்பொழுது கண்டிப்பாக நமக்கு பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இதைதான் சில ரூப கோஸ்வாமி அவர்கள் நமக்கு பரிந்துரைத்திருக்கிறார். ஸோ கேன் வி திங்க் ஆஃப் எனி எக்ஸாம்பிள் ஃப்ரம் ஸ்கிரிப்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இதை வச்சிருக்காங்க. ஸோ பாசிட்டிவ் ப்ராசஸ் தான் நான், அதாவது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் 5, அதாவது பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல 5th சாப்டர்ல 10th ஸ்லோகம் சொல்லப்படும். நாயத் வாச்ச சித்திர பதம் ஹரேர். எஸ், இது மனப்பாட ஸ்லோகம். இது ஜகத் பவித்ரம் சொல்லி கொடுத்திருக்காங்க. சித்திரபதம் ஹரேர்யசோ ஜகத் பவித்ரம் பிரக்னீத கர்திசி தத்வாயசம் தீர்த்தம் உஷந்தி மானசா நயத்ரகம்சா நிரமந்தி உசிக்ஷயா. எஸ், அதாவது those words which do not describe the glories of Lord, அதாவது பகவானுடைய புகழாரங்களை சூட்டாத அந்த வார்த்தைகள், who alone can sanctify, ஏன்னா பகவான் தான் இந்த பிரபஞ்சத்தை தூய்மைப்படுத்தக்கூடியவர் இல்லையா. அந்த புனித நாமங்கள், அவரை பற்றியான புகழாரங்களை பேசாத அத்தகைய ஒரு வார்த்தைகள் so are considered by saintly persons, அதாவது இந்த பக்தியில இருக்கக்கூடிய பக்தர்கள், அதாவது உத்தமமான பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, அது காக்கைகள் வாழக்கூடிய அந்த யாத்திரை தலமாக கருதப்படுகின்றது. அப்படின்னா அன்னெசரி ஸ்பீச் இல்லையா, தேவையற்ற வார்த்தைகள் எல்லாம் நம்ம பேசுறது எதுக்குன்னா காக்கைகள் போகக்கூடிய இடமா இருக்கும். காக்கைகள் எங்க இருக்கும், அது அழுக்கான இடங்கள்ல தான் பறிஞ்சிடும், குப்பை குளத்துலதான் இருக்கும் இல்லையா. அப்படிப்பட்ட இடங்களுக்கு since all the perfect persons are inhabitants of transcendental abode, they do not derive any pleasure in there. அதனால இந்த பக்குவம் அடைந்த ஆத்மாக்கள் அப்படிப்பட்ட இதுல அந்த மாதிரி, அதாவது பேசிக்கலி பௌதீக வார்த்தைகள்ல அவங்க எந்த ஒரு பிளஷரையுமே அடைய மாட்டாங்க. ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் தான் அவங்க செவிமடுத்து கேட்பார்கள். சோ வெறுமனையே பௌதீகத்துல அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்காது. சோ மேலும் ஒருத்தர் எங்கேஜிங் த ஸ்பீக்கிங் ப்ராசஸ் இன் குளோரிஃபைங் த கிருஷ்ணா. ஸோ நம்ம வார்த்தைகள் எல்லாமே பகவானுடைய புகழாரங்களை பேசுவதற்காக உபயோகப்படுத்தணும். இந்த டங்குக்கு பியூரிஃபை ஆகிறதே அதுதான். நாமளும் 10 பேருக்கு சொல்லி கொடுக்கணும் இல்லையா. அவருடைய நாமம், ரூபம், அவருடைய இயல்புகள் இல்லையா, மற்றும் அவருடைய லீலைகளை எல்லாம் நம்ம எடுத்து சொல்லணும். இந்த ப்ரீச்சர் ஆஃப் ஆல்வேஸ் பியாண்ட் த கிளட்சஸ் ஆஃப் டெத், இது நம்ம வேற எங்கேயோ கூட படிச்சோம், எனக்கு ஞாபகம் வரல டக்குன்னு. ஸோ ஐ திங்க் மோஸ்ட்லி எதுல படிச்ச ஞாபகம் இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் தான் சொல்லுங்க. ரீசெண்டா தான் நானும் படிச்சேன், மோஸ்ட்லி பாகவதம்ல தான் நினைக்கிறேன். அதாவது பகவானுடைய கதைகளை எடுத்துரைப்பவர்கள் இந்த பிரபஞ்சத்துல, அதாவது மரணத்தினுடைய அதாவது மரணத்தினுடைய வேதனை இல்லையா, கிரட்சஸ்னா அது நம்ம அதையெல்லாம் தவிர்த்து போகவே முடியாது. அந்த உபாதைகளை எல்லாம் நாம் தவிர்த்து போக முடியாது. அப்படிப்பட்ட உபாதைகளை எல்லாமே அவர்கள் கடந்து சென்றிருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப நாம எல்லாருமே, நீங்க எல்லாரும் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ், யூ ஷுட் நாட் லீவ் திஸ் சான்ஸ். இதை நீங்க என்னைக்குமே விட்டு கொடுக்க கூடாது.
அட்லீஸ்ட் நீங்க வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்காவது ஒரு கிருஷ்ண கதையாவது எடுத்து சொல்லுங்க. நீங்க பிலாசபி சொல்ல வேண்டாம். பிலாசபி சொல்றதுக்கு யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க 18 days கிளாஸே அட்டன் பண்ணாதவங்க கிட்ட போய் நீங்க பிலாசபி சொன்னீங்கன்னா எழுந்து ஓடி போயிடுவாங்க. கதையா சொல்லுங்க. அந்த கதையில ஒரு பிலாசபியை வச்சு சொல்லுங்க. அதுதான் வந்து உத்தமமான ஒரு ஸ்பீச், அதாவது வார்த்தைகள் என்று சொல்லப்படுகிறது. திஸ் இஸ் த சிக்னிபிகன்ஸ். அதாவது எவ்வாறு நம்ம வந்து கட்டுப்படுத்தணும்னா பகவானின் பக்தி தொண்டுல நம்முடைய நாவை நாம உபயோகப்படுத்தணும், வார்த்தைகளை எல்லாம் நம்ம உபயோகப்படுத்தணும். நெக்ஸ்ட் இன்னொரு 4-5 ஸ்லைடு இருக்கு, முடிச்சலாம். ஏ தத்வா விசர்கோ ஜனத விபல்போ யஸ்மின் பிரதி ஸ்லோகம் அபத்யவதி அப்பி ஹரே கிருஷ்ணா நாமேனி அனந்தஸ்ய யசோ அங்கிதானி யன்வந்தி காயந்தி கிரனந்தி சாதி. இதுவும் வந்து சேம் அந்த இதுல படிச்சாச்சு. இப்ப நீங்க மீனிங் மட்டும் நம்ம சொல்லலாம். இது மீனிங் உங்ககிட்ட இருந்தா வாசி தமிழ்ல. ஆன் தி அதர் ஹேண்ட் தி லிட்ரேச்சர் விச் இஸ் ஃபுல் ஆஃப் டிஸ்கிரிப்ஷன்ஸ் இல்லையா, அதாவது பகவானுடைய புகழாரங்களை எடுத்துரைக்கக்கூடிய அத்தகைய வேத சாஸ்திரங்கள், நாமம், ரூபம் இல்லையா, மேலும் அவருடைய புகழ், லீலைகள், அடுத்து வந்து செயல்கள், இது எல்லாமே சொல்லக்கூடியது எல்லாமே அன்லிமிட்டெட் சுப்ரீம் லாஸ் இஸ் டிஃபரெண்ட், இஸ் a different creation full of transcendental words. அதுவே வந்து வேறுபட்ட ஒரு படைப்பு. அவரை பற்றி சொல்றதே ஒரு வேறுபட்ட படைப்பு. அந்த மாதிரி எது பாகவதம் தான் இருக்கிறது. ஃபுல் ஆஃப் டிரான்சென்டல் வேர்ட்ஸ், எல்லாமே தெய்வீகமான வார்த்தைகள். டைரக்டட் டுவர்ட்ஸ் bringing about revolution in the impious lives of this world. நாம் எல்லாருமே அதர்மமான சூழ்நிலைகள்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நாம கூட அதர்மத்தை பண்ணுவோம் இல்லையா. மிஸ்டைரக்டட் சிவிலைசேஷன் ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு. மிஸ்டைரக்டட்னா தவறான வழியில நம்மள எல்லாருமே நடத்து செல்லக்கூடிய அத்தகைய நாகரீகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சச் டிரான்சென்டல் லிட்ரேச்சர் even though perfectly composed இல்லையா, அது எல்லாமே நம்ம இந்த கேட்டாலுமே are heard sung except by purified who are thoroughly honest. ஸோ பாகவதத்தினுடைய இந்த தெய்வீகமான வியாக்கியானங்கள் எல்லாமே even though imperfectly composed அப்படின்னா வார்த்தைகள் இந்த பர்பட்ல நீங்க வந்து பேசும்போது பிரபுபாதர் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். இதுலதான் இந்த மாதிரி வேற்று மொழியில வந்துதான் அவர் இதை வந்து எல்லாம் எழுத்துக்கள் இங்கிலீஷ்ல தான் பண்ணியிருக்கார் இல்லையா. சமஸ்கிருதத்திலிருந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பண்ணது. அதுல ஈக்குவல் நமக்கு கூட தோணும். டெமி காட்ஸ் அப்படின்னா நமக்கு அது என்னது இது அப்படிங்கிறது ஏத்துக்க முடியாது. இன்றைக்கு வரைக்கும் என் பொண்ணு அதை தான் சொல்லுவா, அது என்னம்மா வார்த்தை, நம்ம எல்லாம் தேவர்கள் தானே சொல்லுவோம், தேவதாசன் ஏன் எழுதல பிரபுபாதர் அப்படின்னு இந்த கொஸ்டின் என் பொண்ணே கேட்டான். சோ அதாவது ஏன்னா இன்னும் அவளுக்கு அந்த பக்குவம் என்பது கிடையாது. சோ அவ கேட்கிறான்றதுக்காக நம்ம கோவப்பட முடியாது இல்லையா. ஆனா அவர் எங்க போய் சொன்னார், மேற்கத்திய நாடுகள சொன்னார். அங்கே என்னது, அவர் அங்கே கிறிஸ்துவ மதம் வந்து வேரூன்றி இருக்கக்கூடிய ஸ்தலம் இல்லையா. சோ அந்த வேரூன்றி இருக்கிற ஸ்தலத்துல அவங்களுடைய வார்த்தைகள்ல லார்ட், நாம் எல்லாருமே அதிகபட்சமா கடவுள்னு சொல்லுவோம், நம்ம லார்டு சொல்ல மாட்டோம் இல்லையா. ஆனா அவங்க வந்து லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படிதான் அவங்க வந்து சொல்லுவாங்க. சோ அதே மாதிரி ஸ்லாங்ல தான் பிரபுபாதர் வந்து சொல்ல வேண்டியது. இங்கிலீஷ்ல அதுதான் ஈக்குவலண்டா சொல்ல முடியும். ஆனா அதே நம்ம தமிழ்ல எடுத்துக்கணும், எந்த மொழி அவங்கவுங்களுடைய மொழியில எடுத்துக்கும் பொழுது நாம கடவுள் இல்லையா, அந்த பரம்பொருள், அந்த எம்பெருமான் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அவ்வளவு அழகான வார்த்தைகள் உண்டு. தேவர்கள் என்று நம்ம தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொரு லாங்குவேஜ்லயுமே உண்டு. சோ அதனால ஈக்குவலண்டான வார்த்தைகள், அந்த ஈக்குவலண்டான பதங்கள் வந்து இங்கிலீஷ்ல கிடையாது இல்லையா. அந்த ஈக்குவலண்டான பதங்கள் நமக்கு எக்ஸாக்டா இங்கிலீஷ்ல கிடையாது. அதனால நான் எழுதியிருக்கக்கூடிய இந்த லிட்ரேச்சர்ல இருக்கக்கூடிய தவறுகளை நாம நோக்கிறத விட அதனுடைய உள்நோக்கம், கருத்து என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கறத வந்து எடுத்துக்கணும்ன்றத வந்து ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு அந்த வியாக்கியானத்துல. இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கியானம் நீங்க தமிழ்ல ஒரு வாட்டி வாசிச்சீங்கன்னா மோஸ்ட்லி இதுலதான் வருது, வாசிங்கோ நல்லா தெரியும். அதனால நல்லா படிச்சவங்க வேணாம் நான் எக்ஸ்பிளைன் சொல்லிட்டேன், அதனால வேண்டாம். அதாவது இத வந்து நம்ம நல்லா படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அத வந்து அதனுடைய நோக்கம் என்னன்றத வந்து எடுத்துக்கணும். ஓவராலா அதுல என்ன சொல்ல வரார், சாராம்சம் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணுமே ஒழிய வார்த்தை ஜாலங்களை பற்றி நாம் என்றைக்குமே பார்க்க கூடாது. சோ என்னுடைய டிசைபிள்ஸ் எல்லாருமே வந்து அதாவது ப்ரொனவுன்சியேஷன்ல வந்து பெர்ஃபெக்ட் கிடையாது, ஆனா தே ஆர் எ கிரேட் ரினவுன்சர்ஸ் சொல்லிட்டு அதே இதுல வந்து ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் நினைக்கிறேன் சொல்லியிருக்காரு.
சோ இது வந்து பிரபுபாதர் சொன்னது. அவருடைய அதனாலதான் நம்ம வந்து உங்க எல்லாருமே நீங்க வாசிங்கோ அப்படின்னாக்கா, எஸ் வாசிக்கும் பொழுது ஸ்லோகங்கள் நாம தவறு இழைக்கின்றோம். தட் இஸ் நாட் ராங். ஆனா வி ஷுட் பி கிரேட் ரினவுன்சரா இருக்கணும் இல்லையா? ஒரு டிட்டாச்மெண்டா இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய தன்மையில நம்ம இருக்கணும். So if Krishna is present in the mind, there is no possibility of mind being agitated. பகவான் நமக்குள்ள இருந்தா மாயை என்பவள் இருக்க மாட்டாள் இல்லையா? The yogic practices of negating all material thoughts will not help. நம்ம இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, மனசை கட்டுப்படுத்தணும், புலனை இதெல்லாம் நம்ம தேவையே கிடையாது. கிரியேட்டிங் வேக்யூம் கூட, அதாவது வெற்றெடுத்து நம்மளால வந்து மனசுல கண்டிப்பா வைக்கவே முடியாது. ஏதாவது ஒன்று வந்து குடிக்கொண்டுதான் இருக்கும். வேக்யூம் will not remain. However, if one always thinks Krishna and how to serve Krishna, one's mind will be naturally controlled. Example often quoted by Prabhupada என்னன்னா இந்த இடத்துல வந்து சொல்றாரு, we cannot stop anger altogether. ஆனா அதை வந்து கோபத்தை நிறுத்த முடியாது. If we simply become anger with those who blaspheme the Lord or the devotees, we control our anger in Krishna consciousness. அதாவது but if we simply become anger அப்படின்னா பகவானுடைய திரு செயலுக்காக மட்டும்தான் நம்ம கோவப்படணும். எக்ஸாம்பிள் நம்ம ஜகாய் மாதை கதை கூட எடுத்துக்கலாம் இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு வந்து கோவமே கிடையாது, அவர் கருணாமூர்த்தி தான். ஆனா நித்யானந்த பிரபு அவர் அடிச்சதுனாலதான் அவர் கோவப்பட்டு அவங்களை கொல்லணும்ன்ற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு கோபம் தான் நமக்கு வரணும். ஓகே, எக்ஸாம்பிள் இன்னொரு எக்ஸாம்பிள், ஹனுமன் வந்து ராமபிரானுக்காக லங்கையே எரித்தார் இல்லையா? அவருடைய வாளுக்கு நெருப்பு வச்சாங்க, அவர் லங்கையே முழுசா எரிச்சிட்டார். Arjuna developing anger to fight in the battle of Kurukshetra. இல்லையா? Srila Prabhupada meeting Pennsylvania with one of the most distinguished professor in Hinduism. So அதாவது ராதாநாத் சுவாமி ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காராம் இதுல வந்து. ஐ திங்க் அதுல போயிட்டு நம்ம பார்க்கணும். ஐ திங்க் எப்பயாவது பார்த்துட்டு வேணா இதை பத்தி பேசலாம். ஓகே, அது எனக்கு கூட தெரியாது. அப்ப எப்பயோ நாங்க படிக்கும்பொழுது கேட்டது, மேபி 1 year மேல ஆயிடுச்சு, ரீகலெக்ட் பண்ண முடியல எனக்கு. ஜீவா வேகம் உதர வேகம். One should not allow the tongue to eat according to his choice. ஆனாதான் நம்ம பிரசாதம் சாப்பிட்றோம், பூண்டு வெங்காயத்தெல்லாம் நம்ம கட்டுப்படுத்துறோம் இல்லையா? சோ இதெல்லாமே நம்முடைய ஆஸ்டாரிட்டிஸ். ஆக்சுவலி ஈட்டிங் ஆஃப் சென்ஸ் கிராட்டிபிகேஷன், சாப்பிட்றதுக்காக நம்ம வாழக்கூடாது, வாழ்வதற்காக நாம் சாப்பிடணும். ஸோ இதை வந்து 2 ஃப்ரேஸை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம நல்ல புளிப்பு காரம், இப்படி சில பேர் உரப்பா சாப்பிடணும்னு நினைப்பாங்க இல்லையா? அது எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் குவாலிட்டி தான் நமக்கு டெவலப் பண்ணி கொடுக்கும் இல்லையா? வி ஷுட் ஈட் ஆல்வேஸ் சாத்விக் ஃபுட். ஸோ அப்போ வயிறும் சாந்தமா இருக்கும், நம்முடைய எண்ணங்களும் வந்து சாந்தமாக அமையும், சத்துவகுணத்துக்கு போறதுக்கு தெரியும். நாம் எந்த விதமான உணவு வகைகளை சாப்பிடுகின்றோமோ அதே போல ஒரு உணர்வுகளை நாம வந்து நம்ம கிட்ட வந்து பிரதிபலிக்கும். நம்ம அதே மாதிரிதான் செயல்படுவோம். அதனால நமக்கு வயிற்றுக்கு என்ன போறதோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்பவுமே டேஸ்டா டங்கு நாக்குக்கு ருச்சியா சாப்பிடணும்னு நம்ம என்னைக்கும் நினைக்க கூடாது. If we observe fasting days like ஏகாதசி and ஜென்மாஷ்டமி, we refrain. ஸோ அதுக்கு ஒரு வழின்னா ஏகாதசி ஒரு பொழுது மற்றும் வந்து ஜென்மாஷ்டமி ஒரு பொழுது நம்முடைய நாக்கை வந்து நாக்கின் சுவையை வந்து கட்டுப்படுத்தும்னு அழகா சொல்லப்பட்டிருக்கு. உந்துதல்களை எல்லாம் கட்டுப்படுத்தும். சிமிலர் மேனர் இது பிறப்பு உறுப்புகள், நாட் ஜெனிட்டல்ஸ் வந்து, அதாவது நமக்கு ஒரு கிருஷ்ண உணர்வுல வந்து நம்ம பிள்ளைகள் வந்து கண்டிப்பா நமக்கு ஒரு வாரிசு வேணும்னா கிருஷ்ண உணர்வுல எடுத்துட்டு போறதுக்காக, பிள்ளைகளை பெறுவதற்காக ஜெனிட்டல்ஸ் உபயோகப்படுத்தலாம். அதை விடுத்து நம்முடைய புலன் திருப்திக்காக அதை நாம உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த விதத்துல நாம அதை பக்குவப்படுத்தலாம் அப்படின்றதுதான் இந்த பேராகிராஃபுடைய கருத்து ஆக்சுவலி. சோ ஸ்ரீ பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாகர் கமெண்ட்ரி இன் அனுவிருத்தில் என்ன சொல்லியிருக்கார்? அவர் மெட்டீரியல் ஐடென்டிபிகேஷன் கிரியேட்ஸ் 3 kinds of urges. நம்ம பௌதிக இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான உந்துதல்கள். ஒன்று பேசணும் இம்மீடியட்டா, நம்மள யாராவது திட்டினாங்கன்னா அவங்களுக்கு அவங்க பேச்சு முடிக்கிறதுக்குள்ளே நாம் அதை சொல்லிடணும், அதுக்கு ரிப்ளை இல்லையா? பொறுமையே இருக்காது நமக்கு. அதே மாதிரி the urge or demands of the mind, மனசு இது வேணும் அது வேணும்னு நினைக்கிறது. டிமாண்ட்ஸ் ஆஃப் த பாடி, உடல் தேவைகள் இல்லையா? when a living entity falls victim, இந்த 3த்துக்குமே வந்து யார் ஒருத்தன் வந்து பலிபசு ஆகிறானோ அவன் வந்து his life will become inauspicious. அவனுடைய வாழ்க்கை வந்து அமங்கலமாக அமையும். One who practices resting these demands, இந்த உந்துதல்களை எல்லாமே யார் ஒருத்தன் வந்து கட்டுப்படுத்தி வாழ்கின்றானோ அவன்மே தபஸ்வி. Or who practices the austerities. By such tapasya, அப்படிப்பட்ட தவ வாழ்க்கை, one can overcome victimization by material. இந்த பௌதிக வாழ்வுக்கு வந்து இரையாகாமல் the external potency of the, அதாவது பௌதிகமா மெட்டீரியல் எனர்ஜின்றது பகிரங்க சக்திக்கு பலிபசு ஆகாம அவன் வந்து கண்டிப்பா வந்து
பக்தி பாதையில முன்னேற முடியும். ஸோ பேஸ்ட் அப்பான் திஸ், ஸோ இந்த ரூம் அதாவது பாத்தீங்கன்னா இந்த டிஸ்கஷன் நம்ம அடுத்த வாரம் ஒரு 5 minutes பண்ணலாம். அடுத்த வாரம் கிடையாது, ஃப்ரைடே. ஸோ நான் உங்க எல்லார்கிட்டயுமே தாழ்மையா கேட்டுக்கிறேன், ஒருவேளை உங்களுக்கு அந்த குரூப்ல வந்து இன்ஃபர்மேஷன் வரலன்னா கிளாஸ் அட்டென்ட் பண்ணாம இருக்காதீங்க. உங்களுக்கு நான் இப்போ எப்போ 8th நீங்க எக்ஸாம் வச்சிருக்கீங்க, NO and ESHO இல்லையா? ஸோ நான் இப்போ வந்து இந்த பிபிடிஸ்ல வந்து 4 வாரம் தான் இது. இந்த வாரம் 2, அடுத்த வாரம் 2 நான் முடிச்சிருவேன். அதனால ஃப்ரைடே டோன்ட் மிஸ் டு அட்டெண்ட் த கிளாஸ். வேணும்னா கொஞ்சம் early-ஆ கூட எடுத்து, உங்களுக்கு ஏதாவது ஈவினிங்ல கமிட்மெண்ட் இருந்தா சொல்லுங்க, நான் 4 o'clock உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன் நான். ஓகே, ஸோ இந்த 2 கொஸ்டின்ஸ் வந்து படிச்சுட்டு வாங்கோ. ஜெனரல் டிஸ்கஷன். ஓகே, இன்னைக்கு யார் பேசினாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ மத்தவங்களுக்கு என்ன தான் question வாய்ப்பு. மாதாஜி? question ஹரே சொல்லுங்க. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே Question கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா போட்டிருக்கேன் பாருங்க சாட்ல. பிரபு, மோகன்தாஸ் பிரபு, அதை எடுத்து நம்ம இதுல குரூப்ல போட்டுடுங்க. ஓகே மாதாஜி. அத தமிழ்ல கூட ஒரு யாராவது டிரான்ஸ்லேஷன் பண்ணி கூட போட்டுருங்க. சோ அதுக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆயிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர் சொல்லுங்க மாதாஜி. எல்லாம் யாத்திரையெல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டு வந்தீங்களா? இல்ல ரொம்ப நல்லா முடிஞ்சது. நேத்து வந்து நைமிசாரண்யம் போயிட்டு வந்தோம். ஓ கிரேட் மாதாஜி, கிரேட் கிரேட், சூப்பரா வெரி இருந்தது. நைஸ். சக்கர தீர்த்தம் கிரேட். எல்லா வியாசர் அங்க இருந்தது. அப்புறம் வந்து Okay. சௌனகாதி ரிஷிகள், ஓகே. விஷ்ணு, எல்லா